कृष्ण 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 हरे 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 राम हरे राम हरे राम हरे राम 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 हरे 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 कृष्णा कृष्ण हरे हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे कृष्णा हरे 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 राम हरे राम हरे राम हरे राम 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 हरे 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 कृष्ण ओके जय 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 சொல்லிடலாம் चैतन्य சொல்லுவோம் जय जय श्री चैतन्य जय नित्यानंदा जय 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 श्री श्री चैतन्य चैतन्य जय जय नित्यानंदा नित्यानंदा जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय जय अद्वैत अद्वैत जय चंद्र गौर जय भक्त भक्त वृंदा वृंदा जय जय श्री चैतन्य जय नित्यानंदा जय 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 श्री श्री चैतन्य चैतन्य जय जय नित्यानंदा नित्यानंदा जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय जय अद्वैत चंद्र अद्वैत जय चंद्र गौर जय भक्त भक्त वृंदा वृंदा ஓகே நான் எல்லாரையும் மியூட் ஆக்கிடுறேன் ஸோ இன்னைக்கு என்ன சொல்ல போறேன்றதும் ஸ்டார்ட் பண்ணேன் தேங்க்ஸ் மல்லிகா மாதாஜி ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா இப்போ நான் இன்னைக்கு சொல்ல போறது ஓம் நமோ பகவதி வாசுதேவாய ஓம் நமோ பகவதி வாசுதேவாய ஓம் நமோ பகவதி வாசுதேவாய ஓம் தத் சத் கிருஷ்ணர் வந்து ஜெயில பிறந்தாருன்றது எல்லாருக்குமே தெரியும் அந்த கதை தான் சொல்ல போறேன் என்ன இது ஆல்ரெடி தெரியுமே குழந்தையில இருந்து நான் கேட்டிருக்கேனே அப்படின்னு நீங்க சொல்வீங்க குழந்தையில இருந்து நானும் கேட்டிருக்கேன் ஆனா குழந்தையில இருந்து எனக்கு சொல்ல சான்ஸ் கிடைக்கல அதனால இப்போ நான் சொல்றேன் ஸோ எனக்கு தெரிஞ்சது என்ன நடந்துச்சு அப்படின்னு நம்ம போலாம் ஸோ எந்த கதையா இருந்தாலும் அந்த சினிமா கதையா இருந்தாலும் நம்ம ஒண்ணு கதாபாத்திரமா ஆகணும் இல்லைன்னா அந்த கதையில ஒரு கேரக்டர் ஆகணும் அப்படின்னு இப்போ நம்ம எந்த கேரக்டர் ஆக முடியாது யசோதமயி யோ இல்ல நந்த மகாராஜோ இல்ல ஜெயிலுக்குள்ள இல்ல தேவகியோ வசுதேவரோ கிருஷ்ணரோ கண்டிப்பா ஆக முடியாது ஆனா ஒண்ணு பண்ணலாம் அங்க போய் உட்காரலாம் சோ நீங்க இருக்கிற இடத்த விட்டு நம்ம எல்லாம் இப்பெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா கூடு விட்டு கூடு பாருது இன்டர் செலஸ்ட்ரியல் மூமெண்ட்ஸ் எல்லாம் நம்ம இதெல்லாம் பண்ணாம மைண்ட்ல கூட நம்ம டிராவல் பண்ணலாமா ஏன்னா அதுதான் ஃபாஸ்டஸ்ட் வெஹிக்கிள் ஸோ நம்ம போற அந்த ஃபாஸ்டஸ்ட் வெஹிக்கிள்ல நம்ம போறோம் போயிட்டு எங்க போறோம் ஜெயிலுக்கு போறோம் ஜெயில் எங்க லொக்கேட்டட் மதுரால லொக்கேட்டட் இந்த ஜெயில் இன்னமும் இருக்கு ரைட் ஸோ இப்போ வந்து அது ஜென்மபூமி என்ற பேர்ல இருக்கு கண்டிப்பா போகணும் ரொம்ப பியூட்டிஃபுல்லா ஜெயில் இருக்காது கிருஷ்ணர் பிறந்ததால பியூட்டிஃபுல் இப்போ எல்லாருக்குமே வந்து இந்த கதை தெரியும் ஆனாலும் வந்து நான் அந்த கதையை ஷார்ட்டா சொல்றேன் எங்க இருந்து ஸ்டார்ட் பண்றது அப்படின்னா கம்சனுக்கு ரொம்ப பிரியமான ஒரு தங்கை வந்து தேவகி ஸோ அவருங்க கல்யாணம் ஆரம்பிச்சு அவர் வந்து ஃபுல்லா வந்து யாருக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு அவர் தேடினார் அப்போ வந்து அவருக்கு வந்து நல்லா பிடிச்சு யாரை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு இருந்தா அவர் யாரை செலக்ட் பண்ணானோ அப்படின்னு அவர் ஊரெல்லாம் தேடி நாடெல்லாம் தேடி அவர் கண்டுபிடிச்சாரு நம்மளோட வசுதேவரை ரைட் வசுதேவரனா இன்னும் கிருஷ்ணர் பிறக்கல பிளாஷ்பேக்கு போறேன் ஸோ இங்க வந்து அவ தேடி கண்டுபிடிச்சு அவங்களுக்கு கல்யாணம் நடந்து உயிர் தங்கை அவர் வந்து அவரே தேர் ஓட்டுறாருன்னா நினைச்சு பாருங்க இப்ப கூட நம்ம சொல்லுவோம் இல்லையா ஊர்ல இருக்கிறவர் அவரே இறங்கி வந்து பண்ணாருன்னா வா அப்படின்னு அந்த மாதிரி ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் வா கம்சா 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 அப்படின்னு ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க என்ன அப்படின்னா அவரே வந்து தேர் ஓட்டுறாரு அவரோட பிரியமான தங்கைக்கும் அதாவது மாப்பிள்ளைக்கும் புது மாப்பிள்ளை இல்லையா கல்யாணம் ஆனவர் ஸோ அவர் அந்த தேர்ல கூட்டிட்டு போறச்சே அவருக்கு வந்து ஒரு அசுரீரி கேட்டுச்சு அந்த அசுரீரி என்ன சொல்லுச்சு அப்படின்னா ஏ முட்டாளே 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 அப்படிதானே சொல்லும் எஃபெக்டோட ஸோ கேட்டுச்சா யாரும் பார்க்கல ஆனா கம்சன் ஒண்ணி பார்த்தான் எப்பவுமே நம்மளுக்கு என்ன தோணும்னா நம்ம என்ன சொல்றோமோ அதை நம்ம ரிலேட் பண்ணுவோம் இல்லையா அதனால கம்சருக்கும் ஒரு ஃபீலிங் ஓகே நம்மளதான் கூப்பிட்டான் அப்படின்னு அவ்வளவு கான்பிடென்டா பாக்குறாரு அப்போ வந்து உங்களுக்கு என்ன நடந்துச்சுன்றா மத்த கதை தெரியும் உனக்கு பிறக்க போற அதாவது இந்த குழந்தை அதாவது யாரு உன்னோட தங்கைக்கு பிறக்க போற குழந்தை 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 அப்படின்னு அந்த வைப்ரேஷன்ல சொல்லுது எட்டாவது குழந்தை வந்து உன்னை அழிக்க போகுதுன்னு உடனே அவ்வளவு பாசமா இருந்த அந்த தங்கையை வந்து மாலெல்லாம் அவனை கூட்டிட்டு வர்ற அந்த தங்கை காலெல்லாம் தூக்கி வச்சு கூட்டிட்டு வந்த தங்கைக்கு இம்மீடியட்டா கத்தியை எடுக்கிறார் கத்தியை அடிச்சு தடாக் அப்படின்னு காலை கட் பண்ண போயிட்டார் ஓகே இப்போ வந்து இந்த நிலைமையில ஓகே நம்ம நிறைய நினைப்போம் இவர் இது பண்ணும் அது நான் பண்ணணும் பட் கண்டிப்பா நான் என்ன பண்ணிருப்பேன் அந்த இடத்துல இருந்தா நான் ஒரு வேளை வசுதேவரா இருந்திருந்தா தேங்க்யூ சோ மச் பை பைன்னு சொல்லிட்டு அப்படியே கிளம்பி போயிட்டு இருப்பேன் யூ டர்ன் எடுத்துட்டு ஏன்னா அடுத்தது நம்மளுக்கு தான் வரும் அப்படின்னு ஆனா வசுதேவர் இல்லையா
அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, அவர் அங்க உட்கார்ந்து அவர் வந்து அவருக்கு உபதேசம் பண்றாரு. என்ன உபதேசம் அப்படின்றத நான் சொல்றேன். அதுக்கு முன்னாடி கம்சன் பாருங்க, அவ்வளவு பிரியம். ஆனா அதை விட பிரியமானது அவர் உயிரானா கேரே இல்ல, அவ்வளவு பிரியமான தங்கையே அழிக்கணும் அப்படின்றது ஒரு க்ஷணத்துல டிசைட் பண்றாரு. இதுதான் மனிதனுக்கும் ராட்சசனுக்கும் இம்பார்ட்டன்ட் குவாலிட்டி. அதை நம்மளும் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த மனித ராட்சச குவாலிட்டி தான் நம்மளுக்கு இருக்கா இல்லையான்னு திங்க் பண்ணிட்டே ஒரு ஒரு ஸ்டேஜ்ல போகணும். நந்த இங்க இருக்கிற வசுதேவருக்கு இன்னொரு பேர் இருக்கு. யாருக்கு தெரியுமா? அனக துந்துபிஹி. அனக்க துந்துபின்றது வந்து ஒரு கைண்ட் ஆஃப் மியூசிக், ஒரு கைண்ட் ஆஃப் சவுண்ட். இது மியூசிக் தெரிஞ்சவங்களுக்கு வரும். அவர் பிறக்கிற டைம் இந்த இந்த வைப்ரேஷன் அந்த இந்த சவுண்ட் இருந்துச்சாம். இதுல என்ன கிரேட் அப்படின்னு சொன்னா இருக்கு. ஏன்னா நம்ம தெரிஞ்சுக்கணும், கிருஷ்ணர் ஒருத்தங்களுக்கு பிறக்கணும்னு நினைச்சா அவங்களோட குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னு. எப்பவுமே நம்ம என்ன சொல்லும், தாய் போல் பிள்ளை நூல் போல் சேலை, அப்பா மாதிரியே பிறந்திருக்கான் பாரு, அப்படியே அதே புத்தி அப்படின்னு நம்ம வேற விஷயத்துக்கு சொல்லுவோம். பட் இது பாசிட்டிவா எடுத்துக்கலாம். இப்போ என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம நந்த மகாராஜே வாயில வருது. அவரை கொஞ்ச நேரம் அப்புறமா கூட்டிட்டு வரேன். இப்போ வசுதேவர் கூட்டிட்டு வரேன். வசுதேவர் வந்து இங்க ப்ரீச் பண்ண ஆரம்பிச்சாரு கம்சருக்கு. என்ன தெரியுமா? நம்ம உடல் இல்லை, ரைட்? நம்ம ஆத்மா. சோ நம்ம இதெல்லாம் என்னெல்லாம் சொல்றாருன்னா, உயிர் வந்து உயிர்ன்ற அந்த ஆத்மாக்கு இறப்பே இல்லை. அது சாஸ்வதம், அது நித்தியம், அதை அழிக்க முடியாது, அது எப்பவுமே பர்மனண்டா இருக்கும். இப்படி எல்லாம் அவர் சொல்றாரு. கிருஷ்ணருக்கு ஆஹா, ஃபியூச்சரை பார்க்க முடியும். ஆனா இது வந்து எப்படி இருக்குன்னா, நம்ம சொல்லுவோம் இல்லையா, நான் சொல்ல வந்தது அப்படியே சொல்றாங்களே அப்படின்னு. மைண்ட்ல இருக்கச்சே நம்ம ஆன்சர் சொல்லணும்னு நினைப்போம். யாரோ ஒரு ஸ்டூடெண்ட் எந்திரிச்சு சொல்லிடுவாங்க ஸ்கூல்ல. நம்மளுக்கு அப்பா இதைத்தானே நான் நினைச்சேன்னு இருக்கும். கிருஷ்ணருக்கு அந்த ஃபீலிங் வருதான், இதைத்தானே நான் நினைச்சேன் அப்படின்னு. ஏன்னா இதெல்லாம் தான் கிருஷ்ணர் வந்து நம்மளுக்கு சொல்லணும் அப்படின்னு அர்ஜுனர் மூலமா பகவத்கீதால அந்த பாட்டுல குருக்ஷேத்ரா வார்ஃபீல்ட்ல சொல்லணும்ன்றத அவர் பிளான் ஆல்ரெடி பிளான் போட்டாரா? ஆமா, அவர் பிளான் போட்டு தானே வராரு. அவர் டக்குன்னு நம்மள மாதிரி எல்லாம் பிறந்துட்டு பிளான் போடுறதுலாம் இல்ல. சோ இப்போ வந்து நினைச்சாராம், ஓஹோ, இவருக்கு பிறந்தாதான் நான் கரெக்டா இருப்பேன் அப்படின்னு நினைக்கிறாரு. ஏன்னா இமேஜின் ப்ரில்யூட் மாதிரி இருக்கு இன்ட்ரோடக்ஷன். அதே டைலாக், அதே ஃபார்மேட் எல்லாம் சொல்றாரு. ஆனா என்ன டிஃபரன்ஸ் வந்து அர்ஜுனருக்கும் கம்சருக்கும் இங்க தெரிஞ்சுக்கலாம். அர்ஜுனருக்கு நல்லா இங்க போயிட்டு நிறைய பேருக்கு இங்க வந்துச்சு, ரைட்? கம்சருக்கு இங்க போயிட்டு இன்னொரு சைட்ல வந்துச்சு. அதான் காண்டவன் 2 காது கொடுக்கறச்சே நம்மளுக்கு என்ன சொல்லுவாங்க, கெட்டது இங்க கூட்டிட்டு அப்படியே போயிடணுமா. ஆனா நம்மளுக்கு இன்னொரு காதை பொத்திக்கணும்னு. ஏன்னா இப்படி போயிட்டு இப்படி போகணும், மனசுக்கு போகணும். சோ அதனால இங்க கிளாஸ்ல இருக்கிற நீங்க எல்லாரும் வந்து இப்படி போயிட்டு இப்படி போகுதா, இப்படி போயிட்டு இப்படி போகுதான்றது எனக்கு தெரியாது. ஆனா இன்னைக்கு எப்படி போனாலும் இது ஒரு லெவலுக்கு டெஃபினட்டா இம்பாக்ட் இருக்கு. அண்ட் எல்லாருக்கும் ஒவ்வொரு லெவல்லையும் இம்பாக்ட் இருக்கும். சோ இப்ப வந்து என்ன ஆகுதுன்னா, இந்த லெக்சர் எல்லாம் ஒர்க் அவுட் ஆகாது. கிளாஸே பிடிக்காது. இப்ப நான் வந்து கிளாஸ் எடுக்கிறேன், எத்தனை பேர் கேட்குறீங்க? இப்படி போனாலாவது பரவாயில்ல, இப்படி போயிடக்கூடாது. சோ அதனால வந்து இவருக்கும் பிடிக்கலன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவர் என்ன சொல்றாருன்னா, நான் உனக்கு வாக்கு கொடுக்குறேன், குழந்தைய வந்து நான் கொடுக்குறேன், 8வது குழந்தைய கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ப்ராமிஸ் பண்ணாரு. நான் ஆல்ரெடி சொன்னேன், அவர் வந்து யாரு, கம்சர் வந்து வசுதேவரை பத்தி ஃபுல் வெரிஃபிகேஷன் எல்லாம் பண்ணிட்டாரு. ஏன்னா நீங்க நினைக்கணும், எல்லாமே வந்து அந்த ராஜாங்கம், ரைட்? உக்ரசேனர் ஓட மகன் கம்சன், தேவகி, சூரசேரனோட மகன் நம்ம வசுதேவ். ஸோ இவர் எல்லாம் கேவைசி செக் எல்லாம் பண்ணிட்டாரு. இவர் கரெக்டா எந்த ஃபேமிலி, என்ன கேரக்டர் செக்கு, குவாலிட்டி செக் எல்லாம் சொல்லுவோம் இல்லையா, அதெல்லாம் பண்ணி அவர் ரெஸ்யூமே ஷார்ட் லிஸ்ட் பண்ணி தான் கல்யாணம் பண்ணி வச்சிருக்காரு. ஸோ அவர் வந்து அந்த குவாலிட்டியை ஒன்று வந்து ப்ராமிஸ் பண்ணது அவர் கீப் அப் பண்ணுவாருன்னு. நான் ஏன் இவ்வளோ சொல்றேன்னா, ஒரு பார்க்க கீப் அப் பண்ணுவாரா, அப்படியே இருந்தாலும் கொண்டு போய் கொடுப்பாரானா, அவர் வந்து பார்க்க கீப் அப் பண்ணுற ஆளுன்னு தெரிஞ்சதால தான் கம்சர் வந்து போனா போட்டோம் அப்படின்னு அந்த மனைவியை விட்டார். அதுவும் இல்லாம கொஞ்சம் சென்டிமெண்ட்லாம் சொல்லுவாரு. பெண்ணை வந்து கொலை பண்ணா அது ரொம்ப பாவம், யாருமே மன்னிக்க மாட்டாங்க அப்படி இப்படின்னு அவருக்கு தெரிஞ்ச சாஸ்திரத்துல அவர் லைன்ல போய் அவரோட கேரக்டரே அசாசினேட் ஆயிடும்ன்ற மாதிரி எடுத்துட்டு போயிட்டு இந்த ப்ராமிஸ்ல நிக்கிறாரு. சரி அப்படின்னு அவங்களும் வந்து ஃபர்ஸ்ட் குழந்தை பிறந்த உடனே எடுத்துன்னு போறச்சு தேவிக்கு அம்மாவில் தாங்கவே முடியாது. அம்மாக்கு வாக்காவது பேச்சாவது, குழந்தை தானே வேணும் அப்படின்னு. வசுதேவ் சொல்றாரு, இல்லம்மா நான் வாக்கு கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறாரு. நிறைய பேர் நினைப்போம், ஆஹா இதெல்லாம் என் வாக்கு முக்கியமான, நம்மளுக்கு தெரியாது. ஏன்னா நம்மளுக்கெல்லாம் வாக்குன்றதே கொடுக்க மாட்டோம். கொடுத்தாலும் நம்ம அப்படி சர்வசாதாரணமா டிஷ்யூ பேப்பரை விட ஜாஸ்தியா வாக்கு கொடுப்போம். ஏன்னா நம்ம எப்படி இருந்தாலும் டிஷ்யூ பேப்பர் தூக்கி போடுற மாதிரி வாக்கையும் தூக்கி போட போறோம். நம்ம ஸ்பெஷாலிட்டி இல்லையா, அந்த ஸ்பெஷாலிட்டியோட நம்ம வசுதேவரை பார்க்க கூடாது. அவர் வாக்கெல்லாம் மீற மாட்டார். ஓகே, இப்ப அவர் வந்து போறாரு, குடு குடு குடுன்னு போறாரு. குழந்தை எடுத்துன்னு போய் ஹியர் அப்படின்றாரு. பார்த்தாரு, வெரி நைஸ், கீப் இட் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. ஓ அப்படியா,
பூர்த்தியா, ஆனா எனக்கு எதுக்கு ஒரு சைல்டு, கீப் யுவர் சைல்டு அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. இந்த கம்சரும் நல்ல புத்திசாலி, அமிச்சாரு. ஓ வந்தார் நாரதர், ஓ மை காட், இவர் வந்து கொடுத்து அமிச்சிட்டாரே, கொடுத்து அமிச்சிட்டா செட் ஆகாது. இப்போ 2 ப்ராப்ளம் இருக்கு. ப்ராப்ளம் நம்பர் 1, நிறைய பேர் நினைக்கிறோம், ஐயோ கொலை பண்ணிட்டாங்களே, ஐயோ இது அது ஆண்டவன் அப்படின்னு. இப்போ என்ன நடக்குதுன்றத சொல்றேன், அதுக்கப்புறம் ஐயோ அச்சோ கிச்சோன்றதெல்லாம் நம்ம பேசிக்கலாம். நாரதர் வந்து சொல்றாராம், ஏய் உனக்கு மேக்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்னு நீ நினைக்காத, நீ சின்னப்பத்துல இருந்தே மேக்ஸ்ல வீக்கு. 1 2 3 4 5 6 7 8 கவுண்ட் பண்றச்சே, இந்த 6 and 8 ஒருவேளை குட்டமா இருந்தா, ஏன்னா நம்மளுக்கு ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. வாமன அவதாரில குட்டியா வந்தாராம், இருக்கிறதுலயே குட்டி, டுவார்ஃப்லயே குட்டி, டுவார்ஃபே குட்டின்னு சொல்ற லெவலுக்கு குட்டியா இருந்தாராம். அந்த மாதிரி உன்னோட குழந்தை இந்த 5வது குழந்தையோ ஏதோ ஒன்று குட்டியா இருந்து பிறக்கிற குழந்தை 1 வருஷம் ஒரே மாதிரி இருந்துச்சுன்னா அப்பாப்பா அப்படின்னாரு. சரி 8வது குழந்தைன்றாங்க, பட் ஆர்டர் வந்து 1 2 3 4 5 6 7 8 சொல்ல முடியாது. 8 7 6 5 அப்படி கூட வரலாம் ரிவர்ஸ் ஆர்டர்ல அப்படின்னு. கம்சர் ஏற்கனவே குழப்பத்துல இருக்காரு. நாரதர் சொன்னாரா, டோட்டலி கன்ஃபியூஷன் டடாங். இப்போ நீங்க எல்லாம் சொல்வீங்க, வாட் இஸ் திஸ், நாரதர் ரொம்ப மோசம். ஆனா நம்ம கேட்டிருக்கோம், நாரதர் கழகம் நல்லதில் முடிவும். முடியறது நல்லதா இல்லையே, அநியாயமா இருக்கே அப்படின்னு நீங்க எல்லாம் சொல்வீங்க. அநியாயமாலாம் இல்ல. அவர் என்னன்னா, இந்த 6 பேர் வந்து போகணும், அவங்களுக்கு மோட்சம் எடுக்கணும். அவங்க தே cannot stay here. அவங்களுக்கு ஷார்ட் விசிட் தான், ரைட்? அந்த ஷார்ட் விசிட்னாலதான் அவங்க வராங்க. இந்த மாதிரி நிறைய ஷார்ட் விசிட்ஸ் எல்லாம் இருக்கும், நம்ம தப்பா நினைக்க கூடாது. கங்காமா குழந்தைய தூக்கி போட்டாங்களோ அப்பான்னா அவங்களும் ஷார்ட் விசிட், இவங்களும் அந்த ஷார்ட் விசிட் தான். இந்த 6 குழந்தைங்க யாரு அதெல்லாம் போனோம்னா அந்த டூர் அப்படியே வெளில போயிடும். ஆனா இந்த 6 குழந்தைகள் வந்து மோட்சம் அடைய வேண்டிய சுச்சுவேஷன். அதனால அவர் வந்து 6ஐயும் அனுப்பிச்சிட்டார். அனுப்பிச்சிட்டாருன்னா அனுப்ப வேண்டிய சுச்சுவேஷன்ல வந்தார். ஆனா ஜெயில வந்து ஃபுல் பயத்துல தான் இருந்தாங்க. நினைச்சு பாருங்க, பிரெக்னென்ட் ஆகிறோம், குழந்தை பிறக்கணும்னா திக்கு புக்கு திக்கு புக்கு திக்கு புக்குன்னு ஆடணும். ஏன்னா அந்த குழந்தைய எடுத்துட்டு போறாங்களேன்னு ஜென்ரலாவே டென்ஷன் இருக்கும். இவங்களுக்கு மகா டென்ஷன். ஏன்னா என்ன ஆக போகுதோ குழந்தை அப்படின்ற பயத்துல இருக்காங்க. பயம் வந்து கண்டினியூஸா அந்த க்ஷணத்துல இருந்து அவங்க மேல உயிருக்கு பயப்படுறதே இல்லை. ஏன்னா அவங்களும் சத்திரியா இல்லையா. ஆனா குழந்தைன்னா எந்த அம்மாவுமே பயப்படுவாங்க. அவங்க யாராவது நம்ம பிறந்த குழந்தைய தூக்கினாலே நம்மளுக்கு திக்கு திக்கணும். அச்சோ இவன் தூக்கி இருப்பானா, அச்சோ அச்சோ எப்போ விட போறானோ, கொடுத்துருங்க, அச்சோ அச்சோ எனக்கு கொடுத்துடுறாப்பா அப்படின்னும். இல்லைன்னா நம்ம ஸ்டைலா, யூ சி டாக்டர் ஹஸ் டோல்ட் த சைல்ட் இஸ் நாட் டு பி டச்ட் ஃபார் 1 month அப்படின்னு நம்ம ஒரு டாக்டர் சொல்றாரோ இல்லையோ நம்மளே சொல்லிடுவோம். இதெல்லாம் பண்ற நிலைமையில இவன் போய் கொலை பண்ண போறான் அப்படின்னா எப்படி இருக்கும்? ஆல்ரெடி ஒரு ஹார்ட் பிரேக். ஏன்னா அப்பா விட நல்ல ரொம்ப பிரியமா இருந்த ஒரு அண்ணா இப்படி வில்லன் ஆயிட்டார். ஹீரோ வில்லன் ஆன மாதிரி காப்பாத்த வேண்டிய அண்ணாவே இப்போ வில்லன் ஆயிட்டாருன்னா டக்கு புக்கு அண்ணும். இப்போ அந்த வில்லன் வந்து நம்ம குழந்தைய அடிக்க போறான்னா அதை விட சொல்லவே வேண்டாம். அண்ட் கண் எதிரில் ஒரு குழந்தையும் போனதை அவங்க கஷ்டப்பட்டு கேட்டாங்க, அவ்வளோ வருத்தத்தோட பார்த்தாங்க. ஷி விட்னஸ்ட் இட், ரைட்? ஸோ அப்போ நமக்கு தெரியும் எவ்வளோ வழியில இருந்திருப்பாங்கன்னு. இதெல்லாம் போயிட்டு இருக்கு. எதுக்கு நான் சொல்றேன்னா, இப்போ வந்து 6 குழந்தைகள் போயிடுச்சு. இத வந்து அந்த 6 குவாலிட்டிஸ் சொல்லுவாங்க, ரைட்? ஸோ அந்த 6 கெட்ட புத்திகள், காமக்ரோத கூட அதெல்லாம் மாச்சரியம் எல்லாமே அதெல்லாம் போயிடுச்சு, ரைட்? அது பத்தி நான் இப்போ டச் பண்ணல. மறுபடியும் சொன்ன மாதிரி 7வது குழந்தை பிறக்குது. 7வது குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடியே என்னன்னா செம்ம எஃபல்ஜன்ஸ், சூப்பர். எப்படின்னா 7வது குழந்தை யாரு? பலராம். அப்படி செம்ம ஃபேர், சூப்பர் ஃபேரா பிறக்கிறார். பிறக்கல இன்னும், வந்த உடனே ஆயிடுச்சா. ஸோ இப்போ இருக்கிறவங்க என்னன்னா, பிரிசன்ல இருக்கிறவங்க எல்லாருக்கும் வந்து அப்படி ஓகே ஏதோ ஒரு நடக்குது போல இருக்கு அப்படின்னு அலர்ட் ஆயிடுறாங்க. மற்ற இதெல்லாம் கிருஷ்ணர் கதையில, கிருஷ்ணருக்கு வருவோம், இன்னும் வரல. பலராம் பிளாட்ஃபார்ம் போட்டிருக்காரு. ஏன்னா பலராமும் எடுத்தீங்கன்னா இப்போ வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், பலராம் வந்து 2 பேரா வந்து ஒவ்வொரு உடம்பு, 2 உடம்பு ஒரு உயிர்ன்ற மாதிரி. ஸோ பலராம் ஃபர்ஸ்ட் வராரு, ரைட்? ஹி இஸ் நன் அதர் தேன் அனந்த சேஷ், ஆதிசேஷ். ஞாபகம் வச்சுக்கோங்க, எல்லாருமே ஒருத்தர் தான். லக்ஷ்மணனா வரவர் எல்லாமே அவர் தான். ஸோ இப்போ வந்து என்ன த்ரில்லுன்னா, இப்போ இவர் வந்தாருன்னா கண்டிப்பா காலி பண்ணிடுவார். இவருக்கு வந்து நிறைய ஒர்க் இருக்கு, ப்ராஜெக்ட் எல்லாம் நிறைய இருக்கு. கிருஷ்ணர் வரதுக்கு முன்னாடி ஹி ஹஸ் டு செட் த ஃப்ளோர். அதனால அதுக்கு தான் ஃபர்ஸ்ட் வராரு. வந்த உடனே இப்படி ஜெகத் ஜோதியா இருந்துச்சுன்னா ஒர்க் அவுட் ஆகாது. உடனே கிருஷ்ணர் வந்து சொல்றாரு, ஏ எக்ஸ்கியூஸ் மீ, ஒரு இம்பார்ட்டன்ட் ஒர்க் இருக்கு. யூ சி யாரு அந்த மாயா? எந்த மாயானா யோக மாயா, எந்த மாயா வேணா வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் ரோல் வந்து என்னன்னா, மாயா வந்து யோக மாயா கூப்பிட்டு, எக்ஸ்கியூஸ் மீ, ஷிஃப்ட் இம்மீடியட்லி. யாருக்கு? ரோஹிணி. நீங்க நினைப்பீங்க ஒரு வைஃபை தான் விட்டு வச்சாரா? ஆமா, ஏன்னா தேவிக்கு உண்டிதான் ப்ராப்ளம். வசுதேவோட மத்த மனைவிகள் எல்லாம் ஓகே. அதனால வந்து ரோஹிணிமா வந்து கேர் ஆஃப் நந்த மகாராஜ் கிட்ட இருக்காங்க. இம்மீடியட்லி டிரான்ஸ்ஃபர் பண்ணிடு அப்படின்னு சொன்னோடனே ரோஹிணிமா பிரெக்னென்ட் ஆறாங்க. இவங்க வந்து அப்ப என்ன ஆச்சு அப்படின்னா, கரு கரைஞ்ச மாதிரி ஒரு ஃபீலிங் கொண்டு வந்துட்டாங்க.
கம்சருக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சு, இவளே கழிச்சிட்டாளா அப்படின்னு. அவர் கடைசியில கவலை இல்லை, கலைச்சா என்ன, எதுவா இருந்தாலும் என்ன போச்சு அப்படின்னு. இப்போ என்ன பியூட்டின்னா, ஆகர்ஷனா அப்படின்னா அட்ராக்ஷன், இழுக்கிறது. சோ பலராம் இழுப்பாரு எப்படின்னா நம்மள கிருஷ்ணர் கிட்ட. அதுதான் அவர் ஸ்பிரிச்சுவல் குரு, ஆதி குரு. இப்போ அவர் அப்படியே இழுத்து போய் ரோஹிணி கர்ப்பத்துல போனதால சங்கர்ஷனா, அட்ராக்ட் அப்படி இழுத்துட்டு போனதால சங்கர்ஷனான்ற பேர். சோ போத் டுவல் மீனிங். சோ இப்படி நடந்ததுதான் ரோஹிணியோட கர்ப்பம். அங்க வந்து அவர் வந்து இருக்காரு, அப்படியே ஷிஃப்ட் ஆறாரு, அங்க இருக்காரு. சோ சில சாஸ்திரங்கள் ஒரிஜினல் சில சாஸ்திரங்கள் படி என்னன்னா 7 மாசம் இருந்து 7வது மாசம் அங்க ஷிஃப்ட் ஆனாரு. சோ அங்க இருக்கட்டும் கொஞ்ச நாள். இப்போ அடுத்தது என்ன ஆகுதுன்னா கிருஷ்ணர் வரணும். அவர் ஆல்ரெடி சூஸ் பண்ணிட்டாரு, ஓ திஸ் இஸ் மை ஃபாதர் அண்ட் மதர். ஏன்னா ஃபாதரோட அப்சல்யூட் குவாலிஃபிகேஷன் இருக்கு, மதரோட குவாலிஃபிகேஷன் என்னன்னு வரும். இப்போ வந்து அவர் மனசுல யாருன்னா நம்ம வசுதேவோட மனசுல அப்பியர் ஆயிட்டு அப்படியே டிரான்ஸ்ஃபர். அது வந்து அவர் மனசுல இருக்கச்சே வசுதேவால பார்க்கவும் முடியுது. அவரால முடியுது, நம்மளால பார்க்க முடியாது வீட்ல. நம்மளுக்கே ஒரு கட் ஃபீலிங் அனுவோம்ல, அது அப்படியே மனசுல டிரான்ஸ்ஃபர் ஆயிட்டு உடம்புல போய் அது வந்து நம்ம தேவிகி அம்மா ஓட கர்ப்பத்துல போய் உட்காந்துடுறாரு நம்ம கிருஷ்ணர். ஸோ இப்போ வந்து நார்மலா பிரெக்னென்ட் ஆனா எல்லாருமே வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஃபேர் ஆவாங்கன்னு தெரியும். ஏன் ஃபேர் ஆறாங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து அனிமிக் ஆவாங்க, லைக் அயர்ன் டிஃபிஷியன்சி. அதனால அந்த கலர் எல்லாம் போயிட்டு ஒரு பேல் கலர் வரும். இன்னொன்னு என்னன்னா கொஞ்சம் குண்டாவாங்க, அதனால ஸ்கின் எக்ஸ்பேண்ட் பண்ணி கொஞ்சம் ஃபேர் ஆவாங்க. தேவிகிமா வந்து ஆல்ரெடி செம்ம ஃபேர். ஓகே, ஸோ நான் சொன்ன பல்ராம் பொறக்கச்சு ஃபேர் ஆயிட்டாங்க. இப்போ வந்து என்னன்னா கொஞ்சம் டார்க் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் பிளாக் ஆறாங்க, ஏன் டார்க் ஆறாங்க? கிருஷ்ணர் என்ன கலர், அப்படியே பிளாக் கலர் டிஞ்சா வருது. இப்போ கொஞ்ச நேரம் அப்புறம் அவங்க வந்து சில்வர் கலர் ஆனாங்க. என்ன மாதாஜி என்னமோ கலர் கலரா சொல்றீங்கன்னா, அப்படியே நீங்க பசங்கள் சொல்ற மாதிரி சில்வர், நான் போட்டிருக்கிற ரிங் சில்வர் அப்படின்னு இல்ல, அந்த டிஞ்ச் ஆஃப் சில்வர். நம்ம கூட சொல்றோம்ல அவங்க வந்து மாநிறம், பிரவுன் கலர், வீட் கலர். ஆனா வீட்டை வச்சு பாக்குறோமா, இல்ல எல்லோ கலர் அப்படின்னு சொல்றோம் சைனா அவங்களால. ஏன்னா அவங்க வந்து அந்த எல்லோ டிஞ்ச் அப்படின்னு, கோல்டன் டிஞ்ச். இவங்க வந்து சில்வர் டிஞ்ச். எப்படின்னா யாருக்கெல்லாம் கலர்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கோ அவங்க எல்லாம் போடுங்க. கிருஷ்ணரோட அந்த பிளாக்கிஷ் ப்ளூயிஷ் பிளாக் கலர் எடுத்து அவர் மனசுல இருக்கிற அந்த லக்ஷ்மியோட கலர் வந்து கோல்டன் கலர், இந்த கோல்டு தங்க கலர் மிக்ஸ் பண்ணி அவங்க பாதம் பட்டிருக்கிற அந்த லோட்டஸ் பாதம்ல வந்து மருதாணி வச்சிருக்காங்க, ரைட்? அது வந்து அந்த கலர், அந்த ரெட்டிஷ் மருதாணி கலர் மிக்ஸ் ஆகி தேவிகி அம்மாவோட கலரோட மிக்ஸ் ஆயிட்டு, ஸோ இந்த எல்லா மல்டி கலர் மிக்ஸ் ஆனா சில்வர் ஆகும். எனக்கு தெரியாது, நீங்க ட்ரை பண்ணுங்க. வரலன்னா உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் நீங்க போய் கிருஷ்ணர் கிட்ட நீங்க கோலோகம் போரிச்சு கேட்டுக்கோங்க. இப்போ வந்து எனக்கு வந்து சொன்னது ஒண்டிதான் சொல்ல முடியும், ஏன்னா நானும் பார்க்கலாங்க. இப்போ வந்து ஏன்னா அங்க பார்த்திருந்தா இங்க இருக்க மாட்டேனே, அங்க இருந்திருப்பேனே. இங்க இருக்கேன்னா அங்க பார்க்கலன்னு அர்த்தம். ஸோ அதை வச்சுதான் அவ்வளவு கான்ஃபிடென்ட்டா சொல்றேன். இப்போ அந்த டைம் கிருஷ்ணர் பிறந்துட்டாரா? பிறக்கலப்பா, இப்போ தானே கருவுல உண்டாயிருக்காரு. இப்போ என்ன டிஃபரன்ஸ் ஆச்சுன்னா எல்லாருக்கும் விசித்திரமா இருக்கு. என்ன விசித்திரமா இருக்கு அப்படின்னா ஆப்போசிட்டா ஆயிட்டு இருக்காங்க இவங்க. சரி, ஓகே அப்படின்னா இப்ப வந்து இங்க வாட்ச்மென்ஸ் இருப்பாங்க, பிரிசனர்ஸ், ரைட்? பிரிசன் வாட்ச்மென், காவல்காரர்கள். அவங்க வந்து பாக்குறாங்க, யூஸ்வலா அவங்க பார்த்தாலே யசோதமா உடம்பு இப்படி இருக்குமா, எப்பவுமே இப்படி இப்படி வணங்கிட்டு இருக்குமா. இப்ப வந்து இப்படி பார்த்தாங்களாம், அப்படியே ஒரு உக்கிரமா பாக்குறாங்களாம். எப்படின்னா அவங்களுக்கு பயமே போயிடுச்சான். அது எப்படி வயிறுல வந்தா இன்னும் பயம் பயம் இன்னும் டென்ஷன் ஆகும். எட்டாவதுக்கு வந்து கன்ஃபார்ம்டு திக்கு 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 திக்குன்னு ஆகணும். ஆனா திக்கு திக்குன்னே ஆகல. அவங்க ரொம்ப இப்படி ஒரு லுக்கு கொடுக்குறாங்களாம். வசுதேவருக்கு பக்னாச்ச, என்ன இவ இவ்வளவு லுக்கு கொடுக்குறானேன்னா அவங்க ரியலைஸ் பண்ணல, அந்த லுக்கு வந்து அவங்க கொடுக்கல, உள்ள கிருஷ்ணர் இருந்து அப்படி லுக்கு கொடுக்குறாரா, அது அவங்க மூலமா ரிஃப்ளெக்ட் ஆகணும். எப்படின்னா நிறைய நம்ம வந்து குழந்தையோட பிஹேவியர் வச்சு நம்ம பிஹேவியர் வச்சு குழந்தை பிஹேவியர். இது கபிலதேவ் சொல்லியிருக்கிறது பக்கத்துல வச்சா நிஜமா பாத்தீங்கன்னா, அதாவது 3வது கேண்டோ ஸ்ரீமத் பாகவதம்ல கரெக்டா எப்பெல்லாம் கரு உற்பத்தி ஆகும் ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் அவர் சொல்லியிருக்காரு, எப்பமோ 5,000 வருடங்களுக்கு முன்னாடி. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா சோனோகிராம், அல்ட்ராசவுண்ட், எனக்கு தெரிஞ்சு ஒரு 50-100 வருஷம் முன்னாடி வந்திருக்கும் இதெல்லாம். அவ்வளவு கரெக்டா சொல்றாங்க. சோ இப்ப என்னன்னா அவர் கொடுக்குற லுக்கோட கோவம் அப்படியே உங்களுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகி இவங்களும் லுக்கு கொடுக்குறாங்களா. அவங்க தான் பார்த்தாங்களா, என்னடா இது ஒண்ணு ஆகுது, இது ஒண்ணு ஆகுது. சரி, இதெல்லாம் எக்ஸ்டர்னலி வெளில இருக்கிறவங்களுக்கு. வசுதேவருக்கும் ஒரு ஃபீலிங் வந்துச்சு. என்ன ஃபீலிங் அப்படின்னா அவங்க எந்திரிச்சு நின்றா அவங்களுக்கு வந்து ஒரு மாதிரி பறக்கிற ஃபீலிங், மயக்கம் இல்ல பறக்கிற ஃபீலிங். வசுதேவர் வந்து கேட்டாரா என்ன ஆச்சுன்னா, ஐயோ எனக்கு ஒரு மாதிரி மயக்கமா இருக்கா அப்படின்னா, இல்ல இல்ல எனக்கு பறக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு. வசுதேவர் நினைச்சாரு, என்ன சரி ஏதோ ஒண்ணு சந்தோஷமா இருந்துட்டு போறாங்க, நம்ம எதுக்கு டிஸ்டர்ப் பண்றது அப்படின்னு. உள்ள பயத்துல வந்து நீ போய் படுத்துக்கோ. நம்ம கூட சொல்லுவோம் இல்ல, டாக்டர் கிட்ட போனா உட்காந்து டாக்டர் மயக்கமா இருக்கு, அப்படியா உட்காருங்க, இன்னும் மயக்கமா இருக்கு அப்பனா படுத்துடுங்க, நான் என்ன பண்ணணும், படுத்துக்கிட்டே இருங்க அப்படின்னு. சிம்பிள் சொல்யூஷன்.
டாக்டரே அவ்வளவு சொல்றச்சே வசுதேவ் என்ன சொல்லுவாரு, அவரும் அதே மாதிரி நீ படுத்துக்கிட்டே இருமா அப்படின்னு சொல்லிட்டாரு. அவங்களும் படுத்துக்கிட்டாங்க. படுத்துக்கிட்டு கொஞ்ச நேரத்துல சொல்றாங்க, இப்படி இப்படின்றாங்க சிரிச்சுட்டே, என்ன நீ சிரிச்சுட்டு ஆடுற, குழந்தை இருக்குன்னா ஒரே குழன்னு இருக்கு, ஒரே பயங்கர குழப்பு இல்ல ஃப்ளோரு அப்படின்றாங்க. வசுதேவர் நினைக்கிறாரு, பிரிசன் ஃப்ளோர்ல எப்படி குழன்னு இருக்கும், ஜெயிலு சொரம் தான் இருக்கு. உங்களுக்கே தெரியும், மார்பனைட் எல்லாம் இல்ல, மார்பிளும் இல்ல. இப்பெல்லாம் வெட்ரிஃபைட் டைல்ஸ் அப்படின்னு இருக்கும், அப்படியே நடந்தா சொருன்னு சறுக்கி விழுவோம். விழவே வேண்டாம், நம்ம அப்படியே ஸ்கேட்டிங்கே கத்துக்க வேண்டாம், ஆட்டோமேட்டிக்கா சுருன்னு போவோம். அப்படியெல்லாம் இருக்காது. இப்போ கூட பாத்தீங்கன்னா நான் போயிருக்கேன் அங்க ஜென்மபுரி, நல்லா ரஃபா தான் இருக்கும் ஃப்ளோரு. இவர் பாக்குறாரு, இவ்ளோ ரஃபா இருக்கே, என்னடா இது குழன்னு இருக்கே அப்படின்னு. அப்புறம் வசுதேவருக்கு ஒரே டென்ஷன், இவ இன்னும் நீ உக்காந்து நின்றா பறக்கிறேன்றா, படுத்தா குழன்றா, இவள என்னதான் பண்ண முடியும், தூக்கி வச்சுக்க முடியுமா அப்படின்னு ஒரே டென்ஷன்ல இருந்தா அவருக்கு புரியல, உங்களுக்கும் புரியல என்ன நடந்துச்சுன்னு நான் சொல்றேன். அவன் என்ன ஆச்சுன்னா, கிருஷ்ணர் அண்ணாலே ஞாபகம் வச்சுக்கணும், தனியா இருக்க மாட்டாரு. சோ அவங்க நிக்கிறச்சே என்னன்னா கருடர் தூக்கிடுறாங்களாம், தூக்கி அவங்களை கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. சோ கிருஷ்ணர் வர இடம்லாம் வயிறுல வந்து கருடரும் அப்படி இப்படி ஆசிட்டு இருக்காரு. அதுதான் அவங்களுக்கு பறக்கிற ஃபீலிங் இருக்கு. சோ இதெல்லாம் இமேஜினேஷன் இல்ல, இவர் நினைக்கிறாரு மாயான்னு, அவங்க மாயால இல்ல, நம்ம எல்லாம் தான் மாயால இருக்கோம். அப்படியே அந்த வேவ் தான் பறக்கிற ஃபீலிங். சரி, அப்ப படுத்தா ஏன் குழக்குழானா, கிருஷ்ணரோட ஸ்லீப்பு பெட் என்ன, அதாவது நம்ம நிறைய பெட் இப்பெல்லாம் வந்திருக்கு, சாஃப்ட் லெட், இந்த பெட், எனக்கு ரொம்ப பெட்டோல பேர் தெரியாது, வாட்டர் பெட், ஹாட் ஹீட் பெட். அது அதாவது பெட் வந்து சடனா வார்ம் ஆகுமா, கூல் ஆகுமா, ஏசி மாதிரி இப்போ. ஆனா கிருஷ்ணரோட பெட் ஆட்டோமேட்டிக்கா அந்த ஃபெசிலிட்டி எல்லாம் இருக்கு, வாட்டர் பெட் மாதிரி ரொம்ப சாஃப்ட். ஏன்னா பெட்டை வச்சுதான் எஸ்டிமேட் பண்ணுவாங்க, ஸ்கிராச் கூட பண்ணாம. அது நம்ம ஆதிசேஷாவோட பெட், வெள்ளை பெட். என்ன வெள்ளனா, ஆமா ஆதிசேஷா ஒயிட், பலராமுண்டி ஒயிட் இல்ல, ஆதிசேஷாவும் நீங்க நினைக்கிற மாதிரி அப்படியே கருப்பு எல்லாம் இல்ல, செம்ம ஒயிட்ல. கிருஷ்ணர் பயங்கர டார்க் கிளவுட் ப்ளூல இருந்தா எவ்வளவு கிளியரா தெரியும். சோ அந்த மாதிரி அந்த பெட்டு குழன்னு அவங்களுக்கு இருக்கு. சோ அது கிளியர், ஏன்னா கீழே படுத்துக்கிற அம்மா வந்து கிருஷ்ணர் தானே, அண்ட் அவரோட அம்மாவும் இல்ல பூமியில. சோ வந்தாரு, அதனால வந்து ஒரே குஷி டென்ஷன் எல்லாமே மிக்ஸ் ஆயிடுச்சு வச்சுக்கோங்களேன் அவங்களுக்கு. அவங்க ரொம்ப நிம்மதியா இருக்காங்க, செம்ம டென்ஷனே இல்லாம நிம்மதியா இருக்காங்க. ஆனா நம்ம வசுதேவுக்கு வந்து என்னடா மனைவி இப்படி என்றாங்க அப்படி என்றாங்க அப்படின்னு ஒரே கன்ஃபியூஷன்ல இருக்காரு. இந்த டைம் வந்து ரொம்ப பயங்கரமான டைம். என்ன டைம்னா குழந்தை பிறக்கிற டைம், செம்ம மழை, சைக்ளோனு, மழையோ மழை மழை. அண்ட் கம்ப்ளீட், எல்லாருக்குமே தெரியும் அமாவாசை, டோட்டல் டார்க், லைட்டே இல்ல, அப்சல்யூட் பிக்சர் டார்க்னுவாங்க, அவ்வளோ டார்க்ல இருக்கு. இப்போ அந்த டார்க்னா ஞாபகம் வச்சுக்கோங்க, டோட்டலி எல்லாம் லைட் எல்லாம் ஆஃப் ஆயிடுச்சு, டார்ச் லைட் எல்லாம் ஆஃப் ஆயிடுச்சு. இந்த பிரிசனர்ஸ் எல்லாம் அப்படி நம்மள ரொம்ப மழை வந்தாலே அப்படி தூங்குற மாதிரி அவங்களும் பாவம் ஒரே இடத்துல உட்காந்துருக்காங்க, அவங்களும் அப்படியே ஒரு டோஸ் ஆஃப் ஸ்டேட்ல இருக்காங்க. அந்த டோஸ் ஆஃப் ஸ்டேட்ல வந்து குழந்தை பிறந்துச்சா இல்லையான்னு கூட தெரியல அவங்களுக்கு, வந்து குழந்தை பிறக்கிற மாதிரி இருக்கு, பிறந்துச்சா இல்லையான்னு தெரியல, பிறந்துட்டு அப்படின்றாங்க. வசுதேவ கிட்ட சொல்றாங்க, எக்ஸ்கியூஸ் மீ ஹஸ்பண்ட், செக் குழந்தை பிறந்துச்சா அப்படின்னு. சரி, நம்ம ரொம்ப ஹெல்ப் பண்ணுவோம்ல, டார்ச் லைட், இப்பெல்லாம் நம்மளுக்கு மல்டிபிள் மொபைல் லைட் எல்லாம் இருக்கு, அப்போ இல்ல. சோ அந்த டைம் நினைச்சு பாருங்க, சூர்யா லைட் இல்ல, ஜெயிலு கருப்பு எல்லாம் இருந்து, பார்த்த உடனே பிறந்துச்சான்னு தெரியல, வசுதேவ் தொடராரு, ஓகே குழந்தை மாதிரி இருக்கு அப்படின்றாரு, ரொம்ப குட்டியா ஒண்ணு இருக்கு, குழந்தை தான் நினைக்கிறேன் அப்படின்றாரு. ஏன் தெரியலன்னா இவரும் கருப்பா இருக்காளே, லைட்டு இல்ல, கருப்பான பிரிசனு, பிறந்தவரும் கல்லை அப்படியே ஒரு டார்க் ப்ளூனா என்ன கரு நிலத்துல இருக்காரு, தொட்டா ஏதோ குழந்தை மாதிரி இருக்குன்னு அவரால் சொல்ல முடியுது. அப்போ அவங்க ஆசைப்படுறாராம், அவங்க ஐயோ உன்னோட அழகான முகத்தை பார்க்க முடியலையேன்னு வருத்தப்படுறாங்களா அம்மாவும் அப்பாவும். தேவகி அம்மா நினைச்ச உடனே டக்குன்னு குழந்தை தெரியுது ஜெகஜோதியா. எப்படிடா அப்படின்னா, கியூட்டா 32 பல்ல பார்த்து ஈன் சிரிக்கிறானா. நம்ம குழந்தைங்களாம் ஏன் அழும், அது வேற விஷயம். ஏன்னா அவங்க பௌதிகத்துல வந்துட்டாலே அச்சோ, நம்ம நினைக்கிறோம் அம்மாவை விட்டெல்லாம் இல்ல, அது வந்து அச்சோ அச்சோ கிருஷ்ணரை விட்டு வந்துட்டேனேன்னு அழுதான் குழந்தையின் ஃபீலிங்ஸ் எல்லாம் நம்ம பாகவதம்ல இருக்கும். இப்போ அந்த குழந்தையோட ஃபீலிங்ஸ்க்கு ஆப்போசிட் நம்ம எல்லாருக்கும் அது உண்மையா இல்லையான்ற சந்தேகத்தை ஒரு சைட்ல விடுங்க, நம்ம குழந்தை எல்லாம் அழுதுட்டு தான் வந்துச்சு, இல்லைன்னா டாக்டர் ஃபட்டுன்னு ஒன்று போட்டு அழ வைப்பாரு. இப்போ பாத்தீங்கன்னா இவங்க வந்து சிரிச்சிட்டு இருக்க குழந்தை 32 பல்லு ஈன்னு, எப்படி மாதாஜி குழந்தை பிறகு கரைச்சே பல்லெல்லாம் இருக்கும், நம்ம பிறந்தா பொக்கையா இருப்போம், கிருஷ்ணர் ஆச்சே மணி பர்சோடையா பிறப்பாரு, அப்படியே மணிமணியா இருக்கிற பல்லோட தான் பிறக்கிறாரு. கியூட்டா இருக்காரா, சரி அப்படின்னு பார்த்தா இவ்வளோண்டா இருக்கு குழந்தை, யூசுவல் சைஸை விட இது குட்டி. அதுல வந்து அந்த குட்டியோண்டு கையில குட்டியோண்டு இதுல சங்கு சக்கரம் கதா பாத்திரம் அப்புறம் குட்டி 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 குட்டியா வந்திருக்கு. பார்த்தா அவ்வளோ கியூட்டு. அங்க கஸ்தூபா ஜெம் அது வேற வச்சிருக்காரு, அப்படியே மனசுல குட்டியா ஒரு பியூட்டிஃபுல் லோட்டஸ்.
அது மேல உட்கார்ந்துருக்கிறது யாருன்னு நான் சொல்ல வேணாம். யாரு? கரெக்ட், லக்ஷ்மி அம்மா. உட்கார்ந்துருக்கச்சே பேண்ட் ஒரு கோல்டு, அது என்ன பீதாம்பரம்ன்ற கலர் வந்து நம்மளால டிஃபைன் பண்ண முடியாது. ஒரு மாம்பழம் அப்படின்னு க்ளோஸா கூட்டிட்டு போறோம். அது ஒரு கோல்டன், yellowish, மேங்கோயிஷ் கலர் வச்சுக்கோங்க. நம்ம எங்கேயாவது ஷாப்ல போய் வாங்க வேண்டாம், சும்மா பாக்குறோம்னா அப்படிதான் நம்ம சொல்லுவோம் இல்லையா? வி வாண்ட் கோல்டன் yellowish கலர் அப்படின்னு ஏதோ காட்டுவான். கடைசியில பார்த்துட்டு சாரி திஸ் இஸ் நாட் த கலர் இன் மைண்ட். அவன் நினைப்பான் நீ கேட்ட கலர் வேணும்னா இங்க இல்லப்பா, நீ கோல்டோ கப்போ அப்படின்வான். கரெக்டானது. ஆனா நம்ம வேணுமே வேணாமே நம்மளுக்கு. இப்போ கிருஷ்ணர் அந்த கலர் ட்ரெஸ்ல ஃபுல்லா வந்திருக்காரு. அவ்வளோ கியூட்டா, கிரீடம் வேற ஜோதியா அழுக்குது. பார்த்த உடனே சந்தேகம், இம்மீடியட்டா வசுதேவ் கும்பிடுறாரு. கிருஷ்ணர் சொல்றாரு, ஓ டேட் வை யூ ஆர் ப்ரேயிங், டோன்ட் ப்ரே எல்லாம் பண்ணக்கூடாது, நான் ஜஸ்ட் உங்க பையன், நீங்க கட்டி பிடிக்கணும் அப்படின்வாரு. தேவிக்கு அம்மாவுக்கு திக்கு திக்கு அந்த என்ன நீ கட்டி பிடிக்கணும்ன்ற, நான் கட்டி பிடிக்கிறதுக்கு முன்னாடி அவர் க்ளோஸ் பண்ணிடுவாரே வை அப்படின்னா கிளியரா வந்திருக்கே, 4 ஹேண்டு, இதுல பல்லு, இதெல்லாம் தேவையா, கிரீடம்லாம் இப்படியெல்லாம் பண்ணா எனக்கு இது வரைக்கும் இல்லாத பயம் வந்துடுறா செல்லம் அப்படின்றதா. மம்மி டோன்ட் வரி, நான் இருக்கேன், நீ பயப்படவே கூடாது, உனக்கு என்ன ப்ராப்ளம், பல்லு தானே ப்ராப்ளம், டக் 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 டக்குன்னு கிட்டி போட்டுறாரு, உடச்சி போட்டுறாரு. அம்மாக்கு கேட்ட உடனே இதுல பல்லு போட்டா என்ன, கிரீடம் வச்சிருக்கிய, கிரீடம் தானே வேணாட்டும், உனக்கு என்ன வேணும், 4 கை வச்சிருக்கிய என்ன பண்றதுன்னா, அவ்வளவுதானே, 2 கை போயிடும், உனக்கு எப்ப வேணுமோ அது. இப்ப வந்து தேவிகிமா என்ன சொல்றாங்கன்னா, நீ கம்சன் இருக்கும் வரை இந்த 4 ஹேண்ட் காட்டக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, காட்ட மாட்டேன், 4 ஹேண்ட் காட்டவே மாட்டேன், கம்சன் இருக்கிற வரைக்கும் காட்டவே மாட்டேன், டோன்ட் வரி அப்படின்னு ஒரு ப்ராமிஸ் கொடுக்குறாங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்பனா என்ன அர்த்தம், கம்சன் போன அப்புறம் காட்டலாமா அப்படின்னா, அவர் நிறைய தடவை கேட்பாங்க. அவர் வந்து இந்த மாதிரி ருக்மிணியை கல்யாணம் பண்ணிக்கச்சே ஒரு டைம் அவங்க மயங்கி வீரச்சே 4 கை காட்டினாரே. பாண்டவர்கள் அஸ்வத்தாமா அந்த கெலாட்டா ஆகிறச்சையும் அவர் 4 கை எடுத்துட்டு வந்து பண்றாரு. ஏன்னா அவர் கை அவர் காட்டுவாரு. அப்போ விஸ்வரூபம் காட்டினாரே அம்மா பேச்சு, அவர் வந்து காட்டுவாரு. அது வெறும் அர்ஜுனருக்கு தெரிஞ்சிச்சு. ஆனா எல்லாருக்கும் சிலருக்கு தெரிஞ்சிச்சனாலும் அப்போ கம்சன் இல்ல, க்ளோஸ் பண்ணிட்டாரு. சோ அம்மாவோட வார்த்தையே அவர் காப்பாத்தினார் அந்த வரைக்கும். அதுக்கப்புறம் வந்து அவர் என்ன கை வேணா காட்டுவார். அவர் என்ன கை, 2 கை, 4 கை, 10 கை, 12 கை, 1000 கை காட்டுவார். நம்ம கொஸ்டின் பண்ணக்கூடாது. அம்மா ரூல், கம்சன் இருக்கும் வரை 2 ஹேண்ட் காட்டிட்டு இருக்காரு. இப்போ நெக்ஸ்ட் என்ன ஆச்சுன்னு பார்க்கலாமா? பிறந்த உடனே சொல்றாரு, டேடி டேடி டேக் மீ அப்படின்னு. டேக் மீயா எங்கன்னா ஃபுல்லா சொல்றாரு, ரூட் மேப் எல்லாம் போட்டு நீங்க ஜஸ்ட் கோ அப்படின்றாரு. இப்படி எல்லாம் சும்மா போவானா எப்படி போவேன் அப்படின்னு நினைக்கிறாரு வசுதேவ். ஆனா அவருக்கு பயம். ஃபர்ஸ்ட் லெட்டஸ் கோ அப்படின்னா அங்க வந்து உங்க எல்லாருக்குமே தெரியும், எல்லாருமே மயங்கி விழுந்துட்டாங்க. எப்படி இருந்தாலும் சூப்பர் வெயில்ன்றானே, சூப்பர் இருட்டு. அங்க வந்து சலங்கைகள்லாம் அவர் கட்டி இருக்கிற அந்த இரும்பு சங்கிலிகள்லாம் டொக் டொக் டொக்குன்னு உடையுது, கேட் ஓப்பன் ஆகுது. இதெல்லாம் நான் ரிப்பீட் பண்ண போறது இல்ல. இப்படி நினைச்ச உடனே கிளம்புறாரு. பிறந்தாரு, காட்சி அடிச்சாரு, 2 ஹேண்டட் ஃபார்ம். அதான் அந்த பேக்ரவுண்ட் பாத்தீங்கன்னா பாருங்க, 4 ஹேண்டட் ஃபார்ம் இப்படிதான் இருக்காரு. அப்படியே டிரான்ஸ்ஃபர் ஆகி குட்டி பேபி ஃபார்முக்கு வந்துட்டார். ஸ்மால் 2 ஹேண்டட் ஃபார்ம் கிருஷ்ணா அப்படின்னு பிறந்தாரு. பிறக்கச்சே அவர் வந்து பீகாக் ஃபெதர் வச்சிருந்தாரு. அவ்வளோலாம் கேட்க கூடாது. ஏன் அவர் வச்சிருக்காரு, அவங்க கேட்கல தேவிக்கு அம்மா, ஸோ நம்மளும் கேட்க மாட்டோம். இப்போ வந்து அவர் எடுத்து போறாரு வெளியில. போன உடனே தண்ணி, வசுதேவுக்கும் பயம் வந்துச்சு. என்னடா தண்ணி கிண்ணின்னு இருக்கேன்னு. செம்ம மழை, சூப்பர் மழை. இந்த மழையில வந்து ஒரு துளி கூட அவர் மேல விழல. ஒரு துளியும் கிருஷ்ணர் மேல விழல. ஆனா கிருஷ்ணர் அப்படி ஜெகஜோதியா தெரியுறாரு. என்னடா அப்படின்னு மேல பார்த்தா, அப்பா நினைச்சு பாருங்க, 1000 ஃபுட் ரைட், தலைகள் வச்ச நாகம். யாரு, நம்மளுக்கு தெரியும் பலராமன்னு, அவருக்கு தெரியாது அந்த மூமெண்ட்டுக்கு. அனந்த சேஷ் அலைஸ் ஆதிசேஷ் வந்து மேல இருக்காரு. எங்க டிராப் வரும், அம்பரலா வச்சாலே, நம்ம அம்பரலாம் வேஸ்ட் வச்சுக்கோங்க, உள்ள வரும். இது ரொம்ப பர்ஃபெக்ட் அம்பரலா, அதனால ஒரு டிராப் வசுதேவ் மேலேயும் விழல. இப்போ யமுனை வந்து என்ன ஆச்சு அப்படின்னா, அவர் கால் தட்டின உடனே போச்சுன்னா, யூஸ்வலா யமுனை வந்து இந்த சாங்கிள் தான் விழும். ஆச்சாரியர்கள்லாம் பாடியிருக்காராம் இந்த மாதிரி, யமுனை ரிவர் வந்து திசையே திரும்பாதுன்னு. ஆனா அதுக்கு நேர்மாடா அது ரிவர்ஸ்ல போச்சு. அது யமுனையோட ஸ்பெஷாலிட்டி. அதனால ஆச்சாரியர்கள், நம்ம கோசாமிகள்லாம் பாடினதுக்கு ஆப்போசிட்டா அவங்க எது வேணா பண்ணலாம். ஏன்னா ஆண்டவன் கோசம் எது வேணா பண்றதாலதான் யமுனைய கங்காவை விட கும்பிடுறோம். 100 தடவை கங்காயில குடிச்சா ஒரு யமுனைக்கு ஈக்குவல். ஏன்னா அவ்வளவு புனிதமானது யமுனா. ஏன்னா ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே தொட்டுட்டாரே அவரு. சரி இதெல்லாம் ஓகே. பாவம் அனந்த சேஷ் வெட்டாயிட்டாரு. இல்ல பலராமனா அவரும் வெட்டாகலையா? எப்படிடா, எல்லாரும் வெட்டாயிட்டு இருந்தாங்க, ஓகே. இவங்க வெட்டாகல, அனந்த சேஷ் இருந்தாரு. எப்படி அனந்த சேஷ் வரல? அனந்த சேஷ் எவ்வளவு பெரியவர், அவருக்கு யாராவது அம்பரலா வைக்க முடியுமா? நம்ம ட்ரை பண்ணலாம். நம்மலாம் அப்படியே நம்மளுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குமே பலராம. அம்பரலா வச்சா அவருக்கு இவ்வளவு ஃபர்ஸ்ட் நம்ம போக மாட்டோம். ஏன்னா அந்த பாம்பு ரூபம் எல்லாம் நம்மளுக்கு செட் ஆகாது. பலராமும் தாவு, நீ அண்ணனா வந்தா நான் உன்னை ஏத்துக்கிறேன், பாம்பா வந்தனா நான் ஓடிடுவேன் அப்படின்னு சொல்ற ஆளுதான் நம்ம. அதனால அவர் வந்து நம்மளை கூட்டிட்டு போற வரைச்சே கூட அவர் பாம்பு ரூபத்துல வர முடியாது, பலராம் ரூபத்துல தான் வரணும். சோ இப்ப என்ன ஆகுது அப்படின்னா,
அவரும் வெட்டாகல. எப்படின்னா அவர் மேல பாக்குறச்சே அனந்த சேஷுக்கு மேல யார் இருந்தார்? ஆல்மோஸ்ட் கரெக்ட். ஆனா கிட்ட வரல. கருடர் இருந்தார். ஏன்னா நான் சொல்லியிருக்கேன், எங்க போனாலும் கிருஷ்ணர். பலராமன்றவரு கிருஷ்ணரும் வேற இல்ல. ஃபர்ஸ்ட் எக்ஸ்பான்ஷன் பார்த்திருக்கோம். அதனால கருடரால தாங்க முடியலையா பலராம் நினைறாரு அப்படின்னு. சோ அவர் வந்து அவரும் ரொம்ப பெரியவர். ஓகே, சந்தேகம் எல்லாம் வேண்டாம். அவர் அப்படியே அவரோட விங்ஸ் எல்லாம் ஓபன் பண்ணி ஃபுல்லா அவர் ஒரு பெரிய அம்பரலாவா அவருக்கு இருந்தாராம். அதனால அனந்த சேஷம் வெட்டாகலாம். இங்க வெட்டானாரானா அங்க வந்து ரோஹிணி அம்மா கிட்ட பிறந்துட்டாரு. அந்த கதையை நான் சொல்லல, இங்க இருக்கட்டும். ரோஹிணி அம்மாக்கு பிறந்த கதைக்கு ஒரு செகண்ட்ல வரேன். அவங்களுக்கு வந்து அவர் வந்து மறுபடியும் ஒரு 7 மாசம் இருந்தார் அங்க. ஏன்னா டக்குன்னு அங்க பிறக்க முடியாதே. அவர் 14 மாசம் வயிற்றுக்குள்ள இருந்து பிறக்கிறாரு. இப்போ இங்க வெட்டானா அங்க வெட்டாயிடுவாரே. அதனால இங்க வெட்டாகாம அவரும் பாக்குறாரு. சோ இவர் கூட்டிட்டு போயிட்டு இருக்கச்சே, மறுபடியும் சொல்றேன், இவருக்கு வந்து ரூட் தெரியாது. 10 வருஷம் முன்னாடி போனோம்னா நீங்க பாத்தீங்கன்னா நம்ம எப்படி ரூட் கேட்போம்னா வண்டியை நிறுத்திட்டு, இன்ஃபேக்ட் இன்னமும் எனக்கு அந்த புத்தி இருக்கு, நிறுத்திட்டு எக்ஸ்கியூஸ் மீ அண்ணா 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 எப்படி போகணும்னா எப்படி போகணுமா அப்படி போகணுமான்னு, என்னை விட வயசு பெருசாவங்களா இருந்தா சின்ன பசங்களா இருந்தா கண்ணா கண்ணா எப்படி போகணும் அப்படின்னு கேட்பேன். ஓகே, என் பொண்ணு சொல்லுவா, ஆமா ஜிபிஎஸ் ஆன் பண்ணு, அது சொல்லும், அவளோ அவனோ சொல்லுவான் அந்த ஜிபிஎஸ். யாரையோ ஏன் கேட்கிறேன், ஏன்னா அதுதான் நாங்க பார்த்தது. நாங்க காலேஜ் படிக்கிறச்செல்லாம் அதான் இருந்துச்சு. அதே ப்ராசஸ் தான் இருந்துச்சு. இப்போ இவர் யாரை போய் கேட்பாரு? அண்ணா புண்ணான்னு கேட்க முடியாது யாருமே. அவர் வந்து வெட்டி போட்டுருவாங்க. அதனால வந்து அவர் கேட்காம போறாராம். ஆனா வழி காட்டுறது எப்படின்னா, கிருஷ்ணர் அருளால தான் எல்லாம் நடக்குது. ஆனா அவருக்கு வந்து கொஞ்சம் அந்த தாட் ஃப்ளோ இருக்கும் இல்லையா? சோ போறச்சே ஒரு ஊருக்கும், அதாவது தெரிஞ்ச ஊருக்கு போறதுக்கே வழி தெரியாது. இருட்டுல தெரிஞ்ச வீட்டுக்குள்ளேயே நம்மளுக்கு தெரியாது. கண்ணை மூடிட்டு நைட் கரண்ட் போச்சுன்னா பாருங்க அப்படி இப்படின்னு தேவுவேன். நீங்களும் தேவுவீங்க. சோ இப்ப வந்து என்ன ஆகுதுன்னா, இவர் இருக்காருல்ல, கரெக்டா வந்து இந்த காவல் தெய்வங்கள் அப்படின்னு இருக்கும். ரைட்? காவல் தெய்வங்கள் எல்லாம் என்னன்னா இப்படி வச்சிருக்கோம் அந்த கத்திய. எல்லாருமே இப்படி. அவங்க எல்லாம் வந்து என்ன பண்ணாங்களாம், இப்படி ஷேப் மாத்தினாங்க. கீழ ரைட், லெஃப்ட் அப்படின்னு. சோ பேசிக்கலி ரூட் மேப் சொல்லுவாங்கல்ல, கோ திஸ் சைட், கோ ஸ்ட்ரெயிட், கோ டு யுவர் ரைட் அப்படின்ற மாதிரி காவல் தெய்வங்கள் ரூட் வந்து டக்கு டக்குன்னு மாத்திச்சான். ஃபுல்லா ஒரு வில்லேஜுக்கும் காவல் தெய்வம் வந்து ரூட் காட்டிச்சான் இவருக்கு, வசுதேவுக்கு. ரைட்? அந்த ரூட் வச்சு பாருங்க. ஜிபிஎஸ் விட ஜிபிஎஸ் ஆவது மழையில எல்லாம் ஒர்க் ஆகாது. இந்த ஹை எண்ட் ஜிபிஎஸ் இது காட்டிச்சு ரூட்டை வச்சு அவர் வந்து போனார். அப்பந்தான் அந்த மூமெண்ட் தான் யசோதாமைக்கு குழந்தை பிறக்கிறது. ரைட்? இப்போ என்னடா அப்படின்னா, இவர் வந்து தூக்கிட்டு வர்றாரு குழந்தையை. இந்த குழந்தை வந்து நிறைய பேர் சொல்றாங்க, ஓ த சேக் ஆஃப் த மேன், கேர்ள் சாக்ரிஃபைஸ் எல்லாம் ஒண்ணும் இல்ல. உள்ள இருந்து வந்த கிருஷ்ணரோட எனர்ஜி தான் இந்த மாயான்றவங்க. ரைட்? சோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தோம் யோக மாயா ஆல்ரெடி சங்கர்ஷனா வளராம சேர்ந்துச்சு. இப்ப யோக மாயாவோட எக்ஸ்பான்ஷனான மகா மாயா அன்றவங்க அங்க பிறந்துட்டாங்க. அப்ப யசோதமாயி செம்ம டயர்ட்ல படுத்துட்டு இருக்காங்களா? இப்ப போன உடனே இவங்களுக்கு அப்புறம் பிறந்ததால கிருஷ்ணரோட தங்கை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க மாயாதேவி, விச் இஸ் அலைஸ் துர்காதேவி, ஆல்சோ கால்ட் அஸ் வைஷ்ணவி தேவி. வைஷ்ணவி அப்படின்னா என்னன்னா டாப் மோஸ்ட், விஷ்ணுவை கும்பிடுற டிவோட்டில டாப் மோஸ்ட்ன்ற அர்த்தம் தான். ஓகே, அது தெரியாம நம்ம சண்டை போடுறோம். ஓ இது மை காட் யுவர் காட், மை காட் யுவர் காட் எல்லாம் இல்ல, கிருஷ்ணரோட எனர்ஜி பார்த்து ஸ்வாப் பண்ணு அப்படின்றாரு. இதெல்லாம் மன வருத்தமா இருந்தாலும் கிருஷ்ணர் சொல்றதை கேட்டாகணும். அதனால அவங்க ஸ்வாப் பண்றாரு. அவர் திரும்ப எடுத்துன்னு போயிட்டு போராடினே யசோதமைக்கு ஒரு வேக் ஃபீலிங், பையனேன்னு, பொண்ணே அப்படின்னு. கண்ணு திறக்கச்சே பார்த்தா பையன். அப்புறமா நினைக்கிறாங்க, சீச்சி நம்மளது ஏதோ பிரம்ம போல இருக்கு, இது பையன்தா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் பர்த்டே செலிப்ரேஷனுக்கு ரெடி பண்றாங்க. இது ஒரு சைட்ல நடக்குது. சோ இது ஒரு பேரலா நடக்கிற ஸ்டோரி. திரும்ப பாரு, பலராமுக்கும் கிருஷ்ணருக்கும் சேர்த்து அங்க பர்த்டே செலிப்ரேஷன் அங்க விடலாம். இங்க ஜெயிலுக்கு வந்த குழந்தை என்ன ஆச்சுன்னு பார்க்கணுமா? ஜெயிலுக்கு வந்தா இவங்க வசுதாமா சொல்றாங்க, அதாவது நம்ம தேவிகி அம்மா, அச்சோ இவ்வளோ குழந்தை கியூட்டா இருக்குங்க, யாருங்க என்னங்க பண்ணீங்க அப்படின்னா, இந்த குழந்தை வந்து ஸ்வாப் பண்ணிட்டேனா அப்படின்றாரு. அவங்க வந்து சுச்சோ அப்படின்னா நேர்மார் கிருஷ்ணர் அப்படி ஈன்னு சிரிச்சுட்டு கம்முன்னு இருந்தாரா? இவங்க பிளான் போடுறாங்க இந்த குழந்தைய எப்படி மறைக்கணும்னு. ஏன்னா ஆல்ரெடி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், ஒரு தடவை கிட்னாப் பண்ணி தொலைச்சி விட்டாங்க. அதாவது கிருஷ்ணரை மறைச்ச உடனே இது குட்டி தானே, இந்த குட்டியை மறைக்க முடியாதான்னு தேவிகி அம்மாக்கு கான்பிடன்ஸ். அப்படி மறைக்கலான்னு போனா பே அப்படின்னு கரையுது, எப்படி நம்ம குழந்தை மாதிரி. ஏன்னா நான் சொன்னேன் இல்லையா, மகாமாயாவோட எஃபெக்ட். அப்படியே என்ன தூங்கி இருந்த பிசினஸ் எல்லாம், ஏன்னா எல்லாமே யூ டர்ன்ல ரிவர்ஸ் ஆச்சு. இவர் வந்தாரு, ஜெயில் முடிச்சு மறுபடியும் சங்கிலிகள் டை ஆயிடுச்சு. கத்தின கத்துல கம்சருக்கே கேட்டுச்சா, அங்க டபக்குன்னு எந்திரிச்சாங்க. சரி, இப்போ ஒரு செகண்ட் இதை பாஸ் வச்சுட்டு கம்சரோட ஃபீலிங் பார்க்கலாம். அந்த ரைட் எல்லாம் வயிறெல்லாம் அவருக்கு எரியுதான், எரியுன்னு எரியுது. ஏன் அப்படின்னா, ஓகே 8வது குழந்தை பிறக்க போகுதுன்றது அவருக்கு எப்படி எரிஞ்சிச்சுன்னா 5 லட்சம் நெருப்புகள் வயிறுல எரியற மாதிரி.
நம்ம எல்லாருக்குமே தெரியும் வயிறுல வந்து ஃபயர் இருக்கு, ரைட்? அந்த ஃபயர் வந்து எரியும். அதுவும் கிருஷ்ணரோட ரூபம், அவரோட அனுகிரகத்தினால தான் சாப்பாடு இது எரியுது. எப்போன்னா இந்த கோபிகளுக்கு வந்து கிருஷ்ணர் வந்துட்டாரே, கம்சரா ரதம் பண்ண போறாரே என்றச்சே அவங்க நம்ம சொல்லுவோம் இல்ல, பயத்துல வந்து வயிற்றுல நெருப்பு கட்டின மாதிரி இருந்துச்சு. நம்ம தேவிக்கு அம்மாக்கும் இருந்துச்சு, யசோதா மையும் சரி, பெரிய கோபிகள் எல்லாருக்குமே வயிறுல அந்த நெருப்பு. எத்தனை பேருன்னா 5 லட்சம் பேரா கோபிகள். அம்மா ஸ்தானம், வாத்சல்ய ரூபம். கிருஷ்ணர் என்ன பண்ணாருன்னா இங்க நெருப்பு அந்த நெருப்பு எல்லாம் கவுண்ட் பண்ணி எடுத்துட்டாரு எல்லாருக்கும். ஏன்னா அப்படி இருக்கக்கூடாதுல்ல, அவருக்கு அவரோட டிவோட்டிஸ்க்கு பயமற்றவர்கள். அந்த நெருப்பெல்லாம் தூக்கி வச்சுட்டு பாக்குறானா, வேர் டு ஐ புட் திஸ்? அவர் எதுவுமே வச்சுக்க மாட்டாரு, ஹி இஸ் ரினவுன்ஸ்ட், நம்மளுக்கு தெரியும். அதனால ஏன்னா நம்ம பார்த்திருக்கோம் பகவான் அண்ணா என்னன்னு, அதுக்கப்புறம் வரேன். எடுத்து அந்த நெருப்பெல்லாம் எங்க வைக்கிறதுன்னு தெரியல, கம்சர் வயிற்றுல போட்டார். அதனால அவர் இருந்துச்சு, என் வயிறா குறையுது, வயிறெல்லாம் எரியுது அப்படின்னா, நம்ம நினைக்கிற சூரிய விவஸ்வான் எல்லாம் இல்ல, நம்ம நினைக்கிற சூரிய நாராயணனும் இல்ல. இது வந்து கோபிகளோட நெருப்பெல்லாம் கிருஷ்ணரா எடுத்து அவர் வயிறுக்குள்ள போட்டாராம். அதனால அவர் சொன்னது உண்மைதான், எக்ஸாஜுரேஷன் இல்ல. அவருக்கு நைட்டு தூங்கவே முடியல. இப்போ இல்ல, பல வருஷங்கள் தூங்க முடியல. திரும்புறாரு. கத்த உடனே அவர் வராரு, வந்து அந்த முடியை பிடிச்சி இழுக்கிறாரு. குழந்தைய தூக்கி போடுறச்சே சர்ன்னு எகிரிச்சு. இப்போ இந்த இது பண்ணதாலதான் கிருஷ்ணர் என்ன சொல்றாருன்னா, நீ வந்து பல பேர்களில் கூப்பிடப்படுவ. துர்காமா, சந்தேவி, நிறைய இருக்கு, உங்க எல்லாருக்குமே தெரியும். என்னை விட இந்த நாலேஜ் உங்களுக்கு நிறையவே இருக்கு. வைஷ்ணவி தேவி, காளி, பத்ரகாளி, டக்கு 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 டக்குன்னு ஒரு 20 பேர் இருக்கும். அதனால வந்து அந்த பேர்கள் எல்லாம் கூப்பிடப்படுவ, எல்லா இடத்துலயுமே கும்பிடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் அவங்களுக்கு ஒரு ஸ்தானத்தை கொடுத்தாங்க. இல்லைன்னா துர்கானா அதோட அர்த்தம் வந்து ஜெயில், ஃபோர்ட்ரஸ். அதனால அது பயத்தை குறிக்கும். ஆனா அந்த பயத்தை விட்டு அவங்க ஒரு மாதிரி இருக்காங்க அப்படின்ற பாவத்தை கொடுக்கறதுக்கு அவர் அருள் புரிஞ்சாரு. இவங்களும் ஒரு வாய்ஸ் கொடுத்தாங்க, ஏய் எக்ஸ்கியூஸ் மீ, யூ ஆர் சர்ச்சிங் ஃபார் த ராங் பர்சன். அவரும் பார்த்துட்டாரு, என்னடா கேர்ள், பட் சொல்ல முடியாதே. அவர் சொன்ன மாதிரி 1 to 8, 8 to 1 மாதிரி கேர்ள் டு பாய் எது வேணா நடக்கலாம் அப்படின்னு அவர் ரிஸ்க் எடுக்காத. அப்ப இஷ்டம் வாட் எவர் யூ டெல்லிங் இல்லையா, இட்ஸ் நாட் மீ, இட்ஸ் கிருஷ்ணா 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 அப்படின்னாங்க. என்ன அப்போ ஹூ இஸ் ஹி அப்படின்னு சொன்னா, ஹி இஸ் நாட் ஹியர், ஹீஸ் லொகேஷன் இஸ் சம்வேர் எல்ஸ் அப்படின்னா, வேர் இஸ் தட்? ஆனா இங்க பக்கு பக்குன்றாங்க. இப்போ கிருஷ்ணருக்கு கேரே இல்லை, அவங்க வந்து ஜிபிஎஸ் லொகேஷனை கூட முடிச்சு அமைச்சிடுவாங்க. அதனால அவங்க சொல்லிட்டாங்க, அவர் வந்து எங்க இருக்காருன்னா இங்க இல்லப்பா, அங்க போய் பாரு, மதுரா இது, அவர் வந்து எங்க கோகுல்ல இருக்காரு, கோ அப்படின்னு சொல்லிட்டு கோன்னு அமுச்சு விட்டாரு. பாத்தீங்களா, அவ்வளவு தைரியம் கிருஷ்ணருக்கு. இதுதான் நடந்துச்சு கிருஷ்ணரின் பிறப்பு அப்படின்னு. சோ கம்சர் என்ன ஆனாரு அப்படின்னு சொல்றேன், கிருஷ்ணர் என்ன எப்படி பிறந்தாருன்றதையும் பார்த்தோம். இப்போ கிருஷ்ணர்ல ஒரு ஸ்பெஷாலிட்டி, ஜெயந்தின்னு கும்பிடுறோம். ஆனா கிருஷ்ணருக்கு ஒண்டிதான் கிருஷ்ணர் ஜெயந்தின்னு சொல்றோம், வேற யாருக்குமே சொல்ல மாட்டோம். ஏன்னா அவர் பிறந்த நட்சத்திரம் ரோஹிணி நட்சத்திரம். எதுக்குன்னு இது ஒரு சந்தேகம் வரும், எல்லாத்துக்குமே ஒரு ரீசன் இருக்கு. நம்ம பார்ப்போம், ரோஹிணி வந்து சோமா, அதாவது மூன் காடுக்கு ரொம்ப பிடிச்ச வைஃப் அப்படின்னு. ஆனா ரோஹிணி அம்மாவோட பேச்சு கேட்கணும். நம்ம வந்து சொல்றது ஒண்ணு, ஆனா அவங்க கிட்டதான் கேட்கணும், மனைவி கிட்ட தானே போய் கேட்கணும் கணவன் எப்படின்னு. அப்படி கேட்கறச்சே கிருஷ்ணர் கிட்ட சொல்றாங்களா, பேருதான் ரோஹிணி, ஆனா அவருக்கு சுவாதி தான் பிடிக்கும். கிருஷ்ணர் கேட்கிறாரு, எப்படிமா சொல்ற அப்படின்னா, சுவாத்தில தான் பேர்ல், ரைட், முத்துக்கள் பிறக்குது. நான் அப்போ ஒண்ணுமே நடக்கல அப்படின்னா, ஓகே உன்னோட நட்சத்திரம் இது, அதாவது உன்னோட டைம், ரைட், ரோஹிணி நட்சத்திரத்துல கருப்பு மணி பிறக்கும் அப்படின்னு. யார் அது கருப்பு மணினா, நான் தான் அது, இட்ஸ் மீ அப்படின்றாரு. அதனால கருப்பு மணியா பிறக்கிறார். இது ஒண்ணு, பாயிண்ட் 1, ரைட். கருப்பு மணியா இருக்கிறவர் கிருஷ்ணர், அவரே வந்து புரிக்கிறார். அஷ்டமியனா எல்லாரும் சொல்றாங்க, எல்லாரும் நல்லா இருக்காங்க, என்னோட டைம் நல்லா இல்ல. அஷ்டமியனா யாருமே சட்டை பண்ண மாட்டாங்கன்றாங்க, ஏகாதசி கும்பிடுறாங்க, எல்லாத்துக்குமே கும்பிடுவாங்க, அமாவாசை கூட கும்பிடுறாங்க இறந்து போறவங்களுக்கு. அஷ்டமின்றத பாய்காட் பண்ணி வச்சிருக்காங்களே, நான் என்ன பண்ண முடியும், எனக்கு ஏன் இந்த ராசி, எனக்கு ஏன் இந்த சுச்சுவேஷன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் புலம்புன்னு புலம்பச்சே அவர் சொல்றாரு, யூ டோன்ட் வரி, ஐ எம் தேர், நான் பிறக்கிறேன் அப்படின்னு அஷ்டமி டைம்ல பிறக்கிறாங்க. சோ இப்ப பாத்தீங்கன்னா ஜெயந்தினா இந்த நாளுமே ஒரே டைம் வராது. மந்த், இயர், டேட்டு, டைம், நட்சத்திரம், ராசி எல்லாமே அந்த நாளுமே ஒரே டைம் வர்ற அந்த கான்ஸ்டலேஷன் ஆஃப் ஸ்டார்ஸ் என்றா எப்படி இருக்குன்னா, ஸ்டார் எல்லாம் ஒரு அம்ப்ரல்லா மாதிரி இருக்கும், சர்க்கிள் மேல பார்த்தோம்னா அப்படி ஒரு அம்ப்ரல்லா, ஒரு ஸ்டாரோட அம்ப்ரல்லா மாதிரி, கிரீடம் மாதிரி தெரிஞ்சுச்சான் அவருக்கு. அதனாலதான் ஜெயந்தின்றது வந்து இட்ஸ் நாட் பர்த், இட்ஸ் தட் ஆஸ்பீஷியஸ் மூமெண்ட், கான்ஸ்டலேஷன் ஆஃப் ஸ்டார்ஸ் நடந்த அந்த பர்டிகுலர் டைம்ல பிறந்தவருக்கு தான். யாராவது சொல்லுவாங்க, நானும் அந்த என்னோட குழந்தையும் அஷ்டமியில பிறந்துச்சு, ஓகே நீ கிருஷ்ணர்ல இல்ல ரோஹிணி, ஓகே நாளும் நடந்துச்சுனாலும் நிறைய இதுக்கு, ஏன்னா அந்த டைம்ல யாருமே பிறக்க மாட்டாங்க. அப்படி பிறந்திருந்தா இட்ஸ் ராங் டைமிங், நோட் பண்ணுது. அப்படியே ராங் டைமிங்ல பிறந்தாங்க அப்படின்னு அண்ணாலும் அந்த டைமிங் வந்து கிருஷ்ணர் வந்து போய் முள்ளுல நடந்து அது வந்து என்ன புல் ஆகாது. ஓகே, இந்த மாதிரி நிறைய குவாலிஃபிகேஷன்ஸ் இருக்கு. பிறக்கிற குழந்தை பல்லோட பிறக்காது. யாராவது ஒரு குழந்தை பல்லோட பிறந்துச்சுன்னா கிருஷ்ணராலாம் நினைக்காதீங்க, நம்மளுக்கு இருக்கிறது பௌதிக குழந்தை. ஏன்னா பௌதிகத்துல இருக்கிற நம்ம
ஏன் மாத்தாஜி எனக்கு என்ன மாத்தாஜி ஸ்பெஷல்னா நம்ம வந்து வசுதேவ் அண்ட் தேவகி லெவலுக்கு இல்ல. வசுதேவும் தேவகியும் நீ பிறந்தனா நீ தானே என்ன கேட்ட அப்படின்னா நானா எப்போ கேட்டேன் அப்படின்றாங்க. இதுக்கு முன்னாடி நீ வந்து 3 தடவை நான் வந்திருக்கேன். ஏன்னா எனக்கு உன்னை போல் பிள்ளை வேணும், உன்னை போல் பிள்ளை வேணும், உன்னை போல் பிள்ளை வேணும் நீ கேட்ட. உன்னை போல் பிள்ளைன்னா என்னை போல் பிள்ளை இல்ல, நானே வந்துட்டேன் ராசாமி அப்படின்னு இந்த 2 பேருக்கும் சொன்னாங்க. ஸோ ப்ரீவியஸ்லி கிருஷ்ணி அண்ட் சுத்தப்பா, கிருஷ்ணி கர்ப்பாவா வந்தவரும் கிருஷ்ணர் அண்ட் நம்ம அப்போ கிருஷ்ணி கர்ப்பா. வாமனாவோட பேரண்ட்ஸ் யாருன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும், ரைட்? நம்ம வாமனாவோட பேரண்ட்ஸ் வந்து அதித்தி அண்ட் கஷபா. அதித்தி வந்து அந்த தேவர்களின் அம்மான்றதும் தெரியும், இந்திரரோட அம்மா. அப்பந்தான் வாமனரா பிறக்கிறாரு, இந்திரருக்கு தம்பியா. ஸோ 3வது பர்த் இது. ஸோ அந்த மாதிரி 3 தடவையும் அவர் பிறவி எடுத்தாரு. ஏன்னா டிவோட்டி என்ன கேட்டாலும் பண்ணிட்டு வர்றாரு. இப்போ மறுபடியும் சொல்வீங்க மாதாஜி அவ்வளோ கிரேட்டா கிருஷ்ணர், வாட் இஸ் சோ கிரேட் அபவுட் கிருஷ்ணா, வாட் இஸ் சோ கிரேட் அபவுட் ராமுக்கு போலாம் ஒரு செகண்ட். தந்தை பேச்ச தாண்டவே மாட்டார் ராம். எக்ஸாக்ட்லி. உனக்கு இன்னைக்கு வந்து நாளைக்கு வந்து உன்னை வந்து ராஜா ஆக்க போறேன், ரெடி ஆயிட்டார். நான் இன்னைக்கு காட்டுக்கு நீ போகணும் கிளம்பு அப்படின்னா கிளம்பிட்டார். he never questioned. அதான் கிரேட்னஸ். when he was 24 years, 24 வயதுல. அதனால அவர் தந்தை பிள்ளை. கிருஷ்ணர் தாய் பிள்ளை அப்படின்றாரு. எதுக்குன்னா பிறந்த உடனே அப்பா டீத் எல்லாம் வைக்காதப்பா, பல்லோட இருக்கே ப்ளீஸ், வாட் ஷுட் ஐ டூ டக் டக் டக்குன்னு புடுங்கி போட்டாராம். கிரீடம் இருக்குப்பான போட்டாராம். ஏன்பா இப்படி இருக்க, 4 கை வச்சிருந்தா மாட்டிப்பாப்பா. அவர் சொல்லலாம் இல்ல, அம்மா நீ ஒரி பண்ணிக்காத, ஐ எம் காட், நான் மாட்ட மாட்டேன், அதெல்லாம் சொல்ல. டபக்குன்னு போட்டாராம். 2 கை அப்படி எடுத்துட்டு 2 கையில தான் காட்டினாராம், நீ குழந்த மாதிரி. சோ அம்மா பேச்சு பிறந்த க்ஷணமே அவங்க பாடினாங்க அப்படின்னு. இப்போ ஆண்டாள் வந்து ஒரு தமிழ்ல ஒரு பாட்டு இருக்கு, ரைட்? ஒரு மகனாய் பிறந்து ஒரு மகனாய் வளர்ந்து. ஆக்சுவலி கிராமட்டிக்கலி பார்த்தா ஒரு மகனாய் பிறந்து இன்றொரு மகனாய் வளர்ந்து அப்படின்னு. born as a child, grown as an other child. other என்ற வேர்ட் யூஸ் பண்ணணும். அது யூஸ் பண்ணலாம். கிராமர் தெரியாதானா, கிராமர் தெரியாதுல அவங்களுக்கு தெரியும். ஆனா என்ன டிஃபரன்ஸ்னா அது சொல்றதுக்கு டைம் கொடுக்கலையா கிருஷ்ணர். ஒரு மகனா பிறந்து அன்றதுக்குள்ள டபக்குன்னு போயிட்டாரு. அதனால அவங்க அந்த இன்னொரு அனதர் என்ற அந்த வேர்டை யூஸ் பண்ண முடியாத லெவலுக்கு இருந்தாங்க அப்படின்னு. ஸோ இதுதான் கிருஷ்ணரோட பிறப்பு. இது எனக்கு ரொம்ப நாளா சொல்லணும்னு ஆசை. அதனால இந்த கிருஷ்ணரோட கதையை சொல்றதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்ச உங்க எல்லாருக்கும் தேங்க்யூ ஸோ மச். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே. இதை முடிக்கிறதுக்கு ஒரு நாள் முன்னாடி பகவான் அப்படின்னா என்ன அப்படின்றத சொல்றேன். இது 64 குவாலிட்டிஸ் கண்டினியூ ஆகும். என்ன 6 குவாலிட்டி தான் இருக்கா அப்படின்னா, பகவான்ன்றதுல 6 குவாலிட்டி இருக்கு, ரைட்? இதெல்லாம் நான் சொல்ல வேணா, உங்களுக்கு தெரியும். அது என்ன 6 குவாலிட்டின்றது அந்த 64 குவாலிட்டிஸ் அப்போ டீட்டெயிலா சொல்றேன். பட் ஒரு லைன்ல சொல்லணும்னா, ஆல் நேம், ஆல் ஃபேம், ஆல் வெல்த், ஆல் ஸ்ட்ரென்த், ஆல் ரினன்சியேஷன் அண்ட் ஒன் மோர். தெரியுதா? ஞாபகம் இருக்கா இல்லையா? இருக்கும். தேங்க்யூ ஸோ மச். ஸோ இது எல்லாமே வச்சிருக்கிற அவர் தான் அவர். அதனால ஏன்னா பிறந்த உடனே அவர் பார்த்தாரு பாருங்க, அவர் சங்கு சக்கரம் எல்லாம் தூக்கி போட்டு அவர் ஆல் ரினன்சியேஷனை காட்டிட்டாருன்றதை நம்ம பார்த்திருக்கோம். அதனால ஒண்ணுமே அவர் காட்டிட்டு இருக்கிற அவரோட ஸ்பெஷாலிட்டி தான் இது. அதனால பகவா கிளாரிஃபைட். மாதாஜி வா ஓகே, அப்ப ஏன் ஏஎன் பகவான் ஏஎன் எதுக்கு போடுறாங்க அப்படின்னா, நீங்க சொல்ற அந்த ஏஎனுக்கு ரீசன் என்னன்னா ரிவர்ஸ்ல இருக்கு. ரிவர்ஸ் ஆனா என்ன அர்த்தம் அப்படின்னா, நான் அப்படின்னா என்ன அர்த்தம், நான் இல்லைன்றது அர்த்தம், ரைட்? இப்போ நான்றத ரிவர்ஸ்ல போடுங்களேன், அன்னு ஆகும். அண்ணனா அதுவும் நோன்றதுக்கு தான் அர்த்தம். நானா நோ, அண்ணனாலும் நோ. சோ பகவானோட அர்த்தங்கள் என்ன அப்படின்னா, பகவான்ன்றதுக்கு இதுதான் அர்த்தம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். வாக்கு தான் அது அர்த்தம். வாக்கு தான் 6 அப்புலன்ஸ் கணக்கு வருது. அப்போ நான்றதுனா அதை தவிர வேற குணங்கள், கெட்ட குணங்கள் அவருக்கு இல்லை. இல்லைன்னா நம்ம சொல்லுவோமே 6 குவாலிட்டிஸ் பிளஸ் மைனஸ் அப்படின்னு, அந்த மைனஸ் எல்லாம் இல்லை, அவருக்கு வெறும் பிளஸ் தான். அதனால வெறும் பகவான் அப்படின்ற பிளஸ் பாயிண்ட்ஸ் உண்டிதான் அவருக்கு இருக்குன்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ அந்த 6 குவாலிட்டிஸ் ஆர் 6 ஒப்புலன்ஸ் ஆஃப் த பகவான் வந்து எல்லாமே அடங்கி இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம அடிக்கடி சொல்லுவோம் 6 குவாலிட்டிஸ் தானா அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஆல் வெல்த்ன்றது ஐஸ்வர்யத்தை குறிக்கிறது, ஆல் ஸ்ட்ரென்த்ன்றது வீரியம், ஆல் ஃபேம்ன்றது யஷ்யா அப்படின்னா அவர் பயங்கர ஃபேமஸ் அப்படின்னு. அழகு பியூட்டின்றது ஸ்ரீ, ரைட்? நாலேஜ், ஆல் நாலேஜ்ன்றது ஞானா. அதுக்குதான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், ஞானா உண்டி விட்டு வச்சேன் நீங்க சொல்வீங்கன்னு. அண்ட் ஆல் வைராகியா அப்படின்றது ரெனன்சியேஷன். ஸோ இந்த 6 குணங்கள்லயே மற்ற எல்லா குணங்களும் அடங்கியிருக்கு. மாதாஜி இப்படியெல்லாம் நீங்க 6 குணத்துல எவ்ரி திங்னா எனக்கு 6 குணங்களே புரியல அப்படின்னா, மற்ற 64 குவாலிட்டிஸ் கிருஷ்ணர் கிட்ட என்ன இருக்கு அப்படின்றத இன்னைக்கு சொல்ல முடியாது. ஆல்ரெடி நீங்க டயர்ட் ஆயிட்டு இருப்பீங்க. மறுபடியும் ஒரு சான்ஸ் கிடைக்கச்சு 64 குவாலிட்டிஸ் என்ன
அப்படின்றது ஹரே சொல்றேன். கிருஷ்ணா கிருஷ்ணா மாதாஜி. கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம் மாதாஜி ஹரே இந்த சுவாதி நட்சத்திரம் வந்து ஹரே இவருக்கு ஹரே ஹரே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நரசிம்மருக்கு மாதாஜி ஹரே சுவாதி கிருஷ்ணா. கேட்டுச்சா நட்சத்திரம். கேட்கலையா? கேக்குது மாதாஜி. மாதாஜி கேக்குதா மாதாஜி? எஸ் மாதாஜி. சுவாதி நட்ச எனக்கு கேட்கல பிரேமா மாதாஜி உங்க வாய்ஸ். நரசிம்மருக்கு சுவாதி நரசிம்மருக்குன்னு நட்சத்திரம். சொல்லுங்க மாதாஜி. அது ஓகே. நரசிம்மருக்கு நரசிம்மரை பத்தி பேசல, இங்க இருக்கிறது இதுதானே. ஹரே இல்ல, கிருஷ்ணா. அந்த சுவாதி சொன்னீங்கல்ல, ஒரு முத்துக்கள் வந்து முத்து வந்து வாயை திறந்திருக்கும், அதுல மழை பெய்யும், அந்த ஆமா. ஒரு துளி தான் முத்தா மாறும் மாதாஜி. அது வந்து சுவாதி சோ நட்சத்திரம். பேசிக்கலி அவங்கவங்க கம்ப்ளைண்ட் பண்றத பத்தி சொல்றாங்க. அந்த மூமெண்ட் மாதாஜி கிருஷ்ணர் கிட்ட அவங்க சொன்ன அந்த complaint. எக்கோ கூட நல்லா கரெக்டா சொன்னீங்க மாதாஜி. ரொம்ப எனக்கு ரொம்ப சிரிப்பா வந்தது மாதாஜி. நல்லா இருந்தது அந்த அசிரீரி சொல்றது சொன்னேன்னா மாதாஜி. எனக்கு ஆக்சுவலா இந்த கதை சொல்லணும்னு ரொம்ப நாள் ஆசை, அதனால சொன்னேன். நல்லா இருந்தது மாதாஜி. அப்படியே ஒரு சினிமா பாக்குற மாதிரி இருந்தது. ஒரு கோபி சினிமா பார்த்த மாதிரி இருந்ததா? மாதாஜி, நீங்க ஒரு கோபிய மாதிரியே இருக்கீங்க அப்படியே மாதாஜி. கட்டி போட்டு வச்ச மாதிரி அப்படியே இருந்துச்சு. ஒரு படம் தெரியவே இல்ல. அவ்வளவு கட்டி சினிமா வச்ச மாதிரி பாக்குற மாதிரி இருந்தது. தான் எனக்கு இருந்தது. அப்படியே ஆக்ட் ஒரு மாயை பண்ணிட்டு கட்டி வச்சது மாதிரி இருந்தது. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் மாதாஜி. கும்பகோணம் பத்தி சொல்லிடவா மாதாஜி? கும்பகோணம் ரெடியா நீங்க? ரெடி தான். ஓகே, அப்போ ஒரு 5 மினிட்ஸ் கொடுங்க. நம்ம வந்து நீங்க ரெடி ஆச்சு, நான் சைத்தன்யா சரிதாமிர்தம் நம்ம படிக்கலாம் ஒரு 30 மினிட்ஸ். அதுக்கப்புறம் நீங்க கும்பகோணம் கதை சொல்லிடுங்க. நாளைக்கு நான் சொல்றேன் மாதாஜி. டைம் இருக்குமா மாதாஜி? நோ ப்ராப்ளம். எல்லாரும் ரெடியா வாங்க, எப்போ டைம் இருக்கோ அப்போ நான் நம்ம நாளைக்கு சொல்லுங்க. ரெடி மாதாஜி. நானே 64 குவாலிட்டிஸ் படிக்க சொல்லணும்னு உங்களுக்கு ஆசை, அது இன்னொரு நாள் பார்க்கலாம். இப்போ வந்து நாளைக்கு நான் சொல்லிடுவேன் மாதாஜி. சாரி நம்ம மாதாஜி, நேத்து எங்க ஊர்ல டிரான்ஸ்ஃபார்மர் நோ வெடிச்சு ப்ராப்ளம். போச்சு மாதாஜி. கரண்ட் இல்ல, தண்ணி இல்ல, நோ ரொம்ப ப்ராப்ளம். கஷ்டம். ஹரே கிருஷ்ணா. நோ ப்ராப்ளம். ஸோ சைத்தன்யா முடிச்ச உடனே மல்லிகா மாதாஜி சொல்லுவாங்க. மேக்கப் எல்லாம் போட்டாச்சு எல்லாம் மல்லிகா மாதாஜி. ஸோ நீங்க மேக்கப் எல்லாம் ஒண்ணும் இல்ல மாதாஜி. அந்த கேப்ல பண்ணிட்டாங்க. அந்த கேப்ல ஹரே கிருஷ்ணா குறிப்பு எடுத்துக்கிட்டா மாதாஜி. மாதாஜி. பாக்கி இருந்த குறிப்பை எடுத்துக்கிட்டா. நோ ப்ராப்ளம். மேக்கப் எல்லாம் ஒண்ணும் இல்ல. நான் சொல்றது எனக்கு எது மூஞ்சில எது இருந்தாலும் மேக்கப். நான் திலகத்தை விட பெரிய மேக்கப் எதுவுமே இல்லை. நான் இன்னும் குளிக்கல மாதாஜி. ஆக்சுவலா நான் இப்படி கிளாஸ் முடிஞ்சுதான் குளிப்பேன். தட் இஸ் ஓகே மாதாஜி. திலகம் போடலாம், திலகத்துக்கெல்லாம் நோ ப்ராப்ளம். யூ கேன் வேர். ஓகே மாதாஜி. யூ கேன் ஷேர். நான் பண்ணவா? இல்ல நீங்க சைத்தன்யா ஒரு 1/2 hour முடிச்சிட்டு இருங்க, இந்த அதை கதை. முடிச்சிட்டு. அதுதான் நான் சைத்தன்யா ஷேர் பண்ணவான்னு கேட்டேன். ஷேர் பண்ணுங்க சொன்னேன். ஓகே 294. மாதாஜி, ஒரு இல்ல கோபியர் இல்ல மாதிரியே சாரி இருக்கீங்க. இல்ல மாதாஜி. என்ன மாதாஜி ஜோசியர் என்னாச்சு? ஒரு கோபியர் மாதிரியே இருக்கீங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அழகா நீங்க அந்த ஃபர்ஸ்ட் படத்தை பார்த்தோன்னா அவ்வளவு அழகா கியூட்டா இருந்தீங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அந்த யார் சொன்னீங்க? அந்த சைத்தன்யா படமா? மூணையும் கம்பேர் பண்ண மாதாஜி. நல்லா மூணு இருந்தது. ஒரே மாதிரி தெரியுது. உங்க முகம், அது 2 முகம், மூணும் ஒன்னா தெரிஞ்சது. கியூட்டா அழகா அப்படியே ரொம்ப அழகா ஓ இருந்தது. ஹரே ஓகே, அது வரும். இப்போ நானும் bring it back. ரசிச்சேன் மாதாஜி. கிருஷ்ண பலராம மூணும் ஒரே பேரலா தெரிஞ்சது மாதாஜி. கிருஷ்ண அப்ப பலராம நல்லா நல்லா இருந்தது. ரொம்ப நானும் நல்லா பார்த்தேன் அத. வெரி நைஸ். ரசிச்சேன். மறுபடியும் அதான் கொண்டு வர போறேன். இருக்கேன் இப்போ மாதாஜி. மல்லிகா மாதாஜி வந்தா ஒரு ரிக்வெஸ்ட் என்னன்னா, இப்போ 31 பீப்புள் இருக்காங்க. காலை 15 பேரு 25 ஆனாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். பட் இந்த 5-6 பேரும் டெய்லி மார்னிங் வரணும். ஏன்னா இது PHTV. இப்போ எல்லாருமே 6:30க்கு வருது. ஜஸ்ட் ஒரு 25 மினிட்ஸ் 6 to 6:05க்கு வந்துட்டீங்கன்னா நீங்க சைத்தன்யா பத்தியும் கேட்பீங்க. நெக்ஸ்ட் இம்பார்ட்டன்ட் டவுட், மாதாஜி குளிக்காம நான் வரலாமா? கண்டிப்பா வரலாம். அங்க கண்டிப்பா வரலாம். அண்ட் குழந்தை பிறந்திருக்கவங்களுக்கு கண்டிப்பா வரலாம். நம்ம பாகவதம் விதி பொறுத்த வரைக்கும், அதாவது பாகவதம், பகவத்கீதா, சாண்டிங் இதுக்கெல்லாம் நம்ம குளிக்கணும்ன்ற ரூலே இல்லை. ஓகே, யார் சொன்னாலும் தைரியமா சொல்லுங்க. அண்ட் இன்ஃபேக்ட் அதனால தான் திரௌபதி அடிக்கடி சொல்லுவாங்க. ஹரிநாம் அவங்க சொல்றச்சே வந்து அவங்க வீட்டுக்கு வெளில தான் இருந்தாங்க. ஆனாலும் அவங்க வந்து கிருஷ்ணான்ற பேரை சொல்றதுக்கு எஸ்டேட் பண்ணல. ஏன்னா அந்த நேம் வந்து இஸ் ஈக்குவலி பொட்டன்ட் இருக்கலாம் அப்படின்றத குறிக்கும். சரியா? இப்போ ஸ்டார்ட் பண்ண யாரெல்லாம் இது வரைக்கும் படிச்சதே இல்லையோ ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு சான்ஸ் கொடுத்துடலாம். புதுசா யாராவது வந்து என்னைய வாசிக்க சொல்லுங்க மாதாஜி. ஹேண்ட் ரைஸ் ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. நானும் படிக்கணும்ன்ற யாருமே இன்னைக்கு படிக்க மாட்டீங்க. புதுசா இது வரைக்கும் ஒரு வாரம் படிக்காதவங்க வந்து ஹேண்ட் ரைஸ் ஃபர்ஸ்ட் பண்ணுங்க. இல்ல எல்லாருமே ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. நான் அதுல இருந்து செலக்ட் பண்றேன் யார் ஃபர்ஸ்டோ. ஓகே, ஹரே கிருஷ்ணா. யத்யாபி அசம்பாஷ்யா பௌத ஆயுக்த தேஹினா ததாபி பலீலா பிரபு கர்வ கண்டாயிதா. எஸ் புஷ்பா மாதாஜி ஸ்டார்ட். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. யத்யாபி சம்பாஷ்ய பௌத்த அஜுத தேகிதே ததாபி பலீலா பிரபு கர்வ கண்டாயிதே. பௌத்தர்கள் விவாதத்திற்கு தகுதியற்றவர்கள், வைஷ்ணவர்களால் காணத்தகாதவர்கள்,
இருப்பினும் சைத்தன்ய மகாபிரபு அவர்களது பொய்யான கர்வத்தை குறைப்பதற்காக அவர்களிடம் பேசினார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. என்னன்னா இந்த புத்திஸ்ட் வந்து நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். புத்திஸ்ட் என்ன சொல்வீங்க? பௌத்தர்கள் மாதாஜி. புத்தர்கள் தமிழ்ல. பட் ஒன் மோர் திங் என்னன்னா இவங்க எல்லாம் ஏத்திஸ்ட் கேட்டகரி தான், ரைட்? ஆமா நாஸ்திகவாத மாதாஜி. கேட்டகரி தான் வருவாங்க. ஏன்னா புத்தர் வந்து என்ன சொன்னாருன்னா வேதங்களே இல்லை, மனிதர்களே இல்லை, வேதங்களை ஆண்டவனே பற்றி பேசல. அவரையே நம்ம வந்து சாமி ஆக்கிட்டோம். நம்ம ஸ்பெஷாலிட்டி அதான். யாராவது ஏதாவது இல்லைன்னா நீதான் காட் அப்படின்றோம். நம்மளோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா நம்மளுக்கு என்ன பண்றோன்னே நம்மளுக்கு பாதி நேரம் தெரியறது இல்லை. இது என்னன்னா எங்க கோயில் சுத்துறச்சே எங்க அம்மாவோட கசினோட பொண்ணு சொன்னா, அதாவது நிறைய பேருக்கு வந்து நம்மளுக்கு தெரியலன்னு சொல்ல மாட்டோம். எனக்கு வந்து ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னா எனக்கு தெரியலன்னு சொல்லிடுவேன். ஏன்னா எனக்கு நிறைய தெரியாது. ஸோ அதனால வந்து ட்ரை பண்ணுவேன். ஸ்லோகம் தெரியலன்னா கூட நான் அப்படி திக்கு புக்குன்னு முடிச்சுட்டு விட்டுருவேன். ஏன்னா எனக்கு பெரிய ப்ராப்ளம் இல்லை. என்ன நீங்க சொல்வீங்க, மாதாஜி பாரு அச்சா அது கூட தெரியலன்னு சொல்லிக்கோங்க. ஏன்னா எனக்கு தெரியாதது தெரியும்னு சொல்லி என்ன பிரயோஜனம் அப்படின்னு. அதுல ஏன் இதை சொல்றேன்னா எப்பவுமே தெரியலன்னா ஒரு அட்வான்டேஜ் என்னன்னா தெரிஞ்சுக்கணும்ன்ற ஆர்வம் இருக்கும். தெரிஞ்சிச்சு எனக்குன்னு தெரிஞ்சா ஒரு ப்ராப்ளம் என்னன்னா தெரிஞ்சுக்கணும்ன்ற ஆர்வம் இருக்காது. அவன் வந்து என்கிட்ட கேட்டா நம்ம பிரதட்சணம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, சாமியை கும்பிட்டு வர்றது, இப்படிதான் போகணும்னு சொல்றாரு. ஓகே, இதான் எனக்கு அப்போ தெரியாது. பிரதட்சணம்னா இப்படிதான் கும்பிடுவோம். நம்ம எல்லாருமே கிளாக் வைஸ் தான் கும்பிடுவோம். அதாவது கிருஷ்ணருக்கு ரைட் சைடு, அதாவது சாமிக்கு ரைட் சைட்ல நம்ம சுத்துவோம். எல்லாருக்குமே இது தெரியும். எதனால பண்றோம்லாம் தெரியாது. இப்போ என்ன சொல்ல வரேன்னா இது அப்புறமா நான் இவ கேட்டதுக்கு ஒரு அட்வான்டேஜ் நான் நோண்டினேன். அப்புறம் பிரதட்சணம் அப்படின்னா ரைட்ன்றதா அர்த்தமே. நான் ஏன் லெஃப்ட்ல பண்ணக்கூடாது? போத் ஆர் சேம். அக்கார்டிங் டு மீ போத் மீன்ஸ் த சேம். இல்ல, அக்கார்டிங் டு மீ போத் டஸ் நாட் மீன் த சேம். எதுக்குன்னு சொல்றேன். பிரதட்சணம்னா ரைட்ல சுத்துந்தா கிருஷ்ணர் சொல்றாரு. நான் ரைட்ல சுத்துறேன்னு ராங்ல சுத்தினோம், அதாவது ஆப்போசிட் சைட்ல சுத்தினா, ரைட்ல சுத்தினா புண்ணியங்கள் வரும், பாவங்கள் தீக்கும்ன்றதா கான்செப்ட். அதுக்குதான் ரைட்ல சுத்துறோம். அதுதான் இட்ஸ் கால்ட் பிரதட்சணம். ஆப்போசிட் சைட்ல சுத்தினா இட்ஸ் கால்ட் அப்பிரதட்சணம், which is opposite of the benefit of பிரதட்சணம். உங்களுக்கு நான் சொல்றது புரியுதா? புரியுது மாதாஜி. ரைட். பிரதட்சணம் மாதாஜி அப்பிரதட்சணம். கையை கழுவிட்டு தான் நான் சாப்பிடணும். நான் சாப்பிட்ட அப்புறம் தான் கை கழுவேன். தப்பே இல்லை. நான் கையில இருக்க அழுக்கெல்லாம் வயிறுக்குள்ள போகும். சைடு எஃபெக்ட்ஸ் இருக்குமா இல்லையா? நான் இது பேசிக் சயின்டிபிக். ரைட். ஸோ இதுல வந்து பெரிய இன்டெலிஜென்ட் ஸ்ட்ரக்சர்லாம் நோ ப்ராப்ளம் மாதாஜி. நான் ஸ்பூன் தான் யூஸ் பண்ணேன். அந்த ஸ்பூனையும் வாஷ் பண்ணணும். இல்ல மாதாஜி நான் ரெடிமேட் பிளாஸ்டிக் ஸ்பூன் வாங்கி வச்சிருக்கேன். அந்த பிளாஸ்டிக் ஸ்பூன் எங்கெல்லாம் போச்சுன்னு உங்களுக்கு தெரியாது. எந்த கற்பாம்பூச்சி எந்த எறும்பு ஏறிச்சுன்னு தெரியாது. இல்ல மாதாஜி ஹைலி ஸ்டெரிலைஸ். நான் வந்து சானிடைசர் வீட்டுல வச்சிருக்கேன் அப்படின்னா எந்த சானிடைசர்? நான் வந்து சானிடைசர்னா நான் அதை போட்டு தான் வைப் பண்ணுவேன். அதுல என்ன ஆல்கஹால் இருக்கு என்ன கெமிக்கல் இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. அந்த சானிடைசர் எவ்வளோ நாள் எக்ஸ்பைரி டேட் கூட பார்க்க மாட்டோம். ஏன் நான் இதெல்லாம் சொல்றேன்னா நம்ம வந்து பேசிட்டே இருக்கலாம் விதந்தாவாதத்துக்கு, பட் அதுக்கு எண்டே இருக்காது. அது ஒருவேளை ஆர்கியூ பண்ணணும்னா தயவு செஞ்சு பிரம்மசமித்ரா படிங்க, பிரம்மசூத்ரா படிங்க. அதுல ஒரே வாதம் தான். நம்மள மாதிரி ஒரு ஆசாமி இல்ல, கொஞ்சம் புத்திசாலியான ஆசாமி. அந்த மாதிரி ஆர்குமெண்ட் பிடிக்குதுன்றவங்க அதை பண்ணும். இந்த மாதிரி ஏடாகுணமா என்கிட்ட வரக்கூடாது. ஏன்னா நான் அந்த மாதிரி பிலாசபியும் தெரியாது. ஏதோ கொஞ்சம் படிச்சுட்டு அப்படி இப்படி கேள்வி கேட்டு ஆன்சர் பண்றவங்க. எதுக்கு சொல்றேன்னா எல்லாமே நோண்டினா அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கும். அர்த்தம் எனக்கு தெரியாது உனக்கு தெரியாதுன்றதால அதுக்கு அர்த்தம் இல்லைன்றது இல்லை. இது எப்பவுமே நான் சொல்ற ஒரு வேர்ட். அதனால இப்ப சொன்ன கதையில ஏதாவது கேப் இருந்தாலும் என்னை மன்னிச்சிடுங்க. பட் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்லியிருக்கேன். அதை தான் நான் சொல்ல விரும்புறேன். ஹரே கிருஷ்ணா. தர்கா மாதாஜி எங்களுக்கே ஒன்னும் தெரியாது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா அது மாதாஜி. uncle மாதாஜி, உங்களுக்கு எல்லாம் சீனியரா இருந்தோம் தெரியாதுன்னு நினைக்கிறது வெரி குட், ரைட்? ஆனா தெரிஞ்சிருக்குன்னு நினைச்சா நம்ம தெரிஞ்சுக்கவே மாட்டோம். அதுதான் விஷயம். சரி, இப்போ நம்ம இதை ஸ்டார்ட். தர்க்க பிரதான பௌதா சாஸ்திர நவ மாதி தர்க்கே கண்டீலா பிரபு நா பிராணே ஸ்தாபினே சோபன் பிரபு. ஹரே கிருஷ்ணா. அன்மியூட் பண்ணிக்கோங்க. ஏதாவது ஒரு பிரபுகள் அன்மியூட் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. படிங்க பிரபு. மாதாஜி எனக்கு இது அந்த அளவு தார்கா டிரான்ஸ்லேஷன் பிரதான நோ ப்ராப்ளம். டிரான்ஸ்லேஷன் காட்டுங்க. இது படிச்சிடலாம் நீங்க இங்கிலீஷ். The scriptures of the Buddhist cult are chiefly based on argument and logic, and they contain 9 chief principles. Because Sri Chaitanya Mahaprabhu defected the Buddhists in their argument, they could not establish their cult. Purport. அவ்வளவுதான் மாதாஜி. ஓகே. பர்பட் யாராவது படிக்கிறீங்களா? தமிழ்ல வச்சிருந்தா பிரபு படிக்கிறீங்கன்னா படிங்க. ஜானகிராமன் பிரபு.
ஹரே கிருஷ்ணா. அவர்களில் ஒருவர் பௌத்தர்களின் தலைவராகவும் பெரும் பண்டிதராகவும் இருந்தார். பௌத்தத்தின் 9 தத்துவ முடிவுகளை நிலைநாட்டுவதற்காக அவர் மகாபிரபுவின் முன்பாக பேசத் தொடங்கினார். ஹரே கிருஷ்ணா. வெரி நைஸ். ஹரே கிருஷ்ணா. சோ இவ்வளவுதானா மாதாஜி பர்பட் கூட? ஆமா மாதாஜி, அவ்வளவுதான் இருக்குது. ஓகே ஓகே. சோ என்னன்னா இப்ப வந்து தயவு செஞ்சு ஆர்குமெண்ட் என்னன்னு கேளுங்க, லாஜிக் என்ன சொல்றேன். லாஜிக் என்ன நியாயா, ஆர்குமெண்ட் என்ன விதண்டாவாதம். 9 சீஃப் பிரின்சிபல் என்ன புத்திஸ்ட்னு கேட்காதீங்க, எனக்கு சத்தியமா தெரியாது. எனக்கு ஞாபகம் இருக்கு ஏதோ ஸ்கூல்ல படிச்ச மாதிரி, அது கூட சரியா படிக்கல. ஏன்னா எனக்கு ஹிஸ்டரி எல்லாம் அவ்வளவு பிடிக்காது. அதனால வந்து புத்திஸ்டோட 9 பிரின்சிபல்ஸ் எல்லாம் எனக்கு தெரியாது. யாருக்காவது தெரிஞ்சா ஷேர் பண்ணுங்க. புத்திஸ்டோட இதான் மாதாஜி. அதான் ஒண்ணு அஹிம்சை அது தெரியும், அது ஒண்ணுதான். மாதாஜி மிருகவதை கூடாது மாதாஜி. அதான் அது அஹிம்சை. அப்புறம் ஆசையை அறவே ஒழிக்க வேண்டும். ஓகே ஆசையே துன்பத்திற்கு காரணம். ஓகே. மிருகவதை கூடாது, அகிம்சை தான் மூணுதான் மாதாஜி. insist ஆசையை பண்ணாங்க. ஒழிக்கணும், ஆசையே மாதாஜி துன்பத்திற்கு காரணம். காரணம். மிருகவதை கூடாது, அதாவது மாதாஜி பலியிடுதல் கூடாது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த அசோகர் காலத்துல நிறைய இந்த கலிங்க போருக்கு பிறகு அவர் வந்து நிறைய பேரை கொண்டுட்டோன்னு ரொம்ப வருத்தமா இருப்பார் மாதாஜி. அப்போ வந்து இந்த ஹீனயானம் மகாயானம்னு 2 பிரிவு இருக்கு மாதாஜி. முதல்ல வந்து இந்த மகாயானத்துல எல்லாம் அவர் வேதங்களை பற்றி சொல்லல, கடவுளை பற்றி சொல்லல. அவர் வந்து அகிம்சையை பற்றி தான் போதிச்சாரு, அதையே எடுத்துக்கிட்டாரு. அதுக்கு பிறகு போரே செய்யல அசோகர். அதுக்கப்புறம் வந்த கனிஷ்கர் தான் அதை ஹீனயானம்னு மாத்தி மகாயானத்தை புத்தரே பகவானா வழிபடவே மாறிட்டார். ஆரம்பிச்சார் மாதாஜி. புத்த வழிபாடு கனிஷ்கர் காலத்துலதான் வந்துச்சு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி, அசோகர் வந்து தன்னுடைய மகன் மகேந்திரனையும் மகேந்து பேர் மறந்து போச்சு மாதாஜி. அவங்க 2 பேரும் இலங்கைக்கு அனுப்பி, சங்கமித்திரை இலங்கைக்கு அனுப்பி புத்த மதத்தை பரப்புனார் மாதாஜி. நேபாளம் அந்த பேசிக் ஸ்டோரி தெரியும், பட் அந்த 9 சீஃப் பிரின்சிபல்ஸ் என்னன்னு எனக்கு ஞாபகம் இல்ல. மாதாஜி நான் வாசிக்கவா மாதாஜி? பொருளுரையில இருக்கு மாதாஜி. ஒரு ஹரே முறை கிருஷ்ணா. இருக்கானா இல்லன்னு சொன்னாங்களே மல்லிகா மாதாஜி. இந்த என் புக்ல இருக்கு மாதாஜி, என் சரி, அப்ப புக்ல படிங்க இருக்கு. மாதாஜி, படிங்க. பொருளுரை. பௌத்தர்களின்படி தத்துவத்தை புரிந்து கொள்வதற்கு 2 வழிகள் உள்ளன என்று ஸ்ரீல பக்தி வினோத தாகூர் குறிப்பிட்டுள்ளார். ஒரு வழி ஹீனயான என்றும் மற்றொரு அது வழி அடுத்த மகாயான அடுத்தது என்றும். மாதாஜி, அது 49வதுல வருது. 47 தானே இப்ப படிச்சோம். மாதாஜி இப்ப இல்ல 47 49 தான் அடுத்தது மாதாஜி. படிக்க 49ல போது வருது. படிக்கலாம் ஓகே மாதாஜி. ஓகே, ஹோல்ட் பண்ணுங்க. அந்த டைம் நீங்க படிக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் போலாம். ஹரே கிருஷ்ணா. 49ல இருக்கு மாதாஜி. ஓகே, ஹரே நோ கிருஷ்ணா. ப்ராப்ளம். அது எப்படி இருந்தாலும் வரப்போறோம். நோ ப்ராப்ளம். நெக்ஸ்ட் போங்க. ஹரே ஓகே. கிருஷ்ணா. புஷ்பா மாதாஜி இன்னும் படிக்கல, நீங்க அந்த வருஷம் படிக்கலாம். நெக்ஸ்ட் நான் இன்னும் படிக்கல மாதாஜி. நீங்க நான் படிக்கலாம். 49 படிக்கிறேன் மாதாஜி. இருங்க, அவங்க ஆல்ரெடி. மாதாஜி நானும் படிக்கவே இல்ல மாதாஜி. வெரி நைஸ். எல்லாரும் கொஞ்சம் ஹோல்ட் பண்ணுங்க. நான் ஃபர்ஸ்ட் வந்து இந்த நெக்ஸ்ட் வருஷம் வந்து சித்திரலேகா மாதாஜி அன்மியூட் பண்ணட்டும். அவங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணிட்டாங்க, அவங்க படிக்கட்டும். சித்திரலேகா மாதாஜி போயிட்டாங்க, காணாம போயிட்டாங்களா? இருக்காங்க. இல்ல இருக்கேன். நான் எனக்கு சான்ஸ் கிடைக்க போறது இல்ல. இப்பதான் ஹேண்ட் இருக்கு. அதெல்லாம் சான்ஸ் எல்லாம் வந்து ஆர்டர் பேசிஸ். கை யார் லிஃப்ட் பண்ணிருக்காங்களோ அந்த ஆர்டர் நான் ஃபாலோ பண்றேன். ஓகே தேங்க்யூ And மாதாஜி. யார் ரொம்ப படிக்கலையோ அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் பிரெஃபரன்ஸ். மேல போயிடுங்க, எனக்கு அந்த ஸ்லோகம் பார்க்கணும். ஹரே கிருஷ்ணா. அதான் வரமாட்டேங்குது மாதாஜி. நோ ப்ராப்ளம். அப்போ டிரான்ஸ் வரலையா? ஓகே. வந்துச்சு. சாஸ்திர நாவ மாத்தி அது வேற. இருங்க, வந்துச்சு மல்லிகா மாதாஜி. படிங்க சித்திரலேகா மாதாஜி. தார்க்க பிரதானா பௌத்த சாஸ்திர நடுவுல ஒரு ஸ்லோகம் விட்டு போச்சு. 48 படிங்க. 48 பிரபுனா பாரே 48 அப்படிதா. என்ன ஸ்லோகம் காமிச்சாங்களோ அதை படிச்சுட்டோமே. நோ ப்ராப்ளம். 48 படிங்க மாதாஜி. 48 எடுக்கவா? பரவாயில்ல, வேண்டாம் மாதாஜி. அவங்க மல்லிகா 2 லைன் மாதாஜி தான். சித்திரலேகா மாதாஜி 48 மாதாஜி. very nice. யாத்யாபி அசம்பாஷ்யா பௌதாயுக்தேஹிதே தாதாபி பலீலா பிரபு கர்வ காண்டி தைதே. ஹரே கிருஷ்ணா. यदाति संभाषा बहुत अयुक्त देखिते तथापि बलिला प्रभु गर्व कंधाइते. हरे कृष्ण माताजी. கொஞ்சம் கீழே translation. Although the Buddhists are unfit for discussion and should not be seen by Vaishnava, Chaitanya Mahaprabhu spoke to them just to decrease their false pride. Hare Krishna Mataji. புத்திஸ்ட் வந்து unfit. Yeah.
வைஷ்ணவர்கள் பார்க்க கூடாது, நம்மளுக்கு தான் இது அப்ளிகபிள். சைத்தன்யா மகாபிரபு எதுக்கு சொன்னாருன்னா, அவர் வந்து அவங்களோட அகங்காரமா குறைக்கிறதுக்கு. தயவு செஞ்சு இதெல்லாம் பண்றேன்னு சொல்லிட்டு நீங்க புத்திஸ்ட் மாங்க் கிட்ட எல்லாம் பேச ட்ரை பண்ணாதீங்க. எதுக்குன்னா அவங்களுக்கு லாஜிக் ரொம்ப ஸ்ட்ராங், நம்ம லாஜிக்ல ரொம்ப வீக். ஓகே, பிரேமா மாதாஜி சொன்ன மாதிரி நம்மளுக்கே நாலேஜ் இல்லைன்றது உண்மை. ஏன்னா அவங்க வேதங்கள் எல்லாம் நல்லா கட்டுறாங்க, இன்க்ளூடிங் மாயாவதி. இதனாலதான் பிரபுபாத் என்ன சொல்றாருன்னா, மத்த புக்குங்க படிக்காதீங்கன்னா நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆவாங்க. என் ஃப்ரெண்டு கூட சொல்றா, எதுக்கு ராதிகா இந்த மாதிரி மத்த புக்கை படிக்காதுன்னு சொல்றாரு. ஏன்னா நம்ம வந்து எப்படின்னா, ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட், செகண்ட் ஸ்டாண்டர்ட், தேர்ட் ஸ்டாண்டர்ட்ல வந்து ஸ்கூல்ல கொடுத்துருக்கிற சிலபஸ் தானே படிப்போம். ஹரே கிருஷ்ணா, நான் மியூட் போடுறேன். சின்ன வயசுல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட், செகண்ட் ஸ்டாண்டர்ட்ல எல்லாம் என்ன பண்ணுவோம், நம்ம ஸ்கூல் புக் கொண்டு படிப்போமா, இல்ல அதர் ரெஃபரன்ஸ் புக்ஸ் எல்லாம் போய் லைப்ரரியில ரெஃபர் பண்ணுவோமா? அன்மியூட் பண்ணி சொல்லுங்க. ஸ்கூல் புக்ஸ் தான் படிப்போம் மாதாஜி. நமக்கு லைப்ரரி எல்லாம் தெரியாது மாதாஜி. ஆனா எம்பிஏல வந்து லைப்ரரியில தான் படிப்பாங்க. எதுக்கு? ரெஃபர் பண்ணி படிப்பாங்க. எதுக்கு? நிறைய கேதர் பண்ணலாம் மாதாஜி. அது உண்டு இல்ல. ஸ்கூல் புக் அப்ப எதுக்கு படிக்கிறோம்? அப்ப சின்ன பொண்ணு நிறைய கேதர் பண்ண வேண்டாமா? இல்ல தெரியாது அந்த மாதாஜி. அளவுக்கு படிச்சுட்டே போகணும் மாதாஜி. அந்த மூளை அவ்வளவுதான் மாதாஜி. அந்த மூளை தேங்க்யூ பிரேமா மாதாஜி, வேர்ட் பர்ஃபெக்ட். அந்த மூளை அவ்வளவுதான், நம்ம மூளையும் அவ்வளவுதான். ஏன்னா நம்ம இதுக்கு ஏபிசிடி தாங்க. அதனால நம்ம வந்து இந்த மூளை வச்சுட்டு நம்ம இவ்வளவுதான் புரிஞ்சுக்க முடியும். பிரபுபாத் புக் படிச்சாலே நம்மளால முடியாது. அதுக்குதான் சொல்றாங்க, பிரபுபாத் புக்ஸ் எல்லாம் 6 தடவை முடிச்சிங்கன்னா தான் யூ கேன் கோ அஹெட் அப்படின்னு சொல்றாங்க. 6 தடவை படிச்சு முடிச்சாதான் நம்ம வி கேன் கோ டு த நெக்ஸ்ட் ஒன். தவிர ஒரு தடவை வி கேனாட் கோ டு மத்தது. ஏன்னா மத்த பிலாசபி நம்மள கன்ஃபியூஸ் ஆயிட்டு இது கரெக்டா அது கரெக்டான்னு கன்ஃபியூஸ் ஆகும். நம்ம ரொம்ப ஸ்ட்ராங் ஆனா நம்ம படிக்க வேணாம்னு சொல்ல, நம்ம படிக்கலாம். ஆனா இப்போ வந்து அவங்க லாஜிக்ல நம்ம போய் பண்ணோம்னா நம்ம கன்ஃபியூஸ் ஆயிடுவோம். மாதாஜி அப்ப சைத்தன்யா மகாபிரபு உண்டு, ஏன்னா அவர் கன்ஃபியூஸ் ஆக மாட்டார். அவர் அங்க இருக்கார், நம்ம இங்க இருக்கோம். அதுல டவுட்டே இருக்கக்கூடாது. ஏன்னா எப்ப பாரு ஒரு கேள்வி கேட்கறச்சே நம்மளோட கம்பேர் பண்ணிக்கிட்டோம்னா நம்ம எங்க இருக்கோம்னு நினைச்சுதான் நம்ம கம்பேர் பண்ணணும். எங்க வீடு மல்லிகா மாதாஜி வீடு எங்க இருக்கு, நான் என் வீட்டுல இருந்து தான் சொல்லணும். இதுவே அவங்க பக்கத்து வீட்டுல விஜயகுமாரி மாதாஜி வந்துட்டு, மாதாஜி நான் மல்லிகா வைத்து 3 தடவை மீட் பண்ண, நீங்க வரவே இல்லையா அப்படின்னா, நீ பக்கத்துலயே இருக்க, நீ 3 தடவை போவேமா, நான் வந்து எவ்வளவோ தூரத்துல இருக்கேன், நான் எப்படி போவேன் அப்படின்னு கேட்போம் இல்லையா? அதே மாதிரி நம்ம ரொம்ப தூரத்துல இருக்கோம் படிக்கிறதுக்கும் நம்மளுக்கும், ரைட்? அதனால வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும், நம்ம வந்து மத்த புக்ஸை படிச்சா நம்ம கன்ஃபியூஸ் ஆயிடுவோம்ன்ற நல்ல எண்ணத்துல பிரபுபாத் சொன்னார், அம்மா எம்பிஏ படிக்கணும். அதுக்குதான். எஸ் மாதாஜி, சித்திரலேகா மாதாஜி படிங்க மாதாஜி. மாதாஜி பெருசு மாதாஜி, 3 பேர் படிக்கணும் மாதாஜி. சர்க்கி கந்தில பிரபு நா பரே ஸ்தாபித்தே. Hare Krishna Mataji, translation. The scriptures of the Buddhist cult are chiefly based on argument and logic, and they contain 9 chief principles. Because Sri Chaitanya Mahaprabhu defeated the Buddhists in their argument, they could not establish their cult. Hare Krishna Mataji. Perfect. Srila Bhaktivedanta Thakura, என்னாச்சு மாதாஜி? இன்னும் பாதியில Srila Prabhu Bhaktivedanta Thakura states that according to the Buddhist cult, there are 2 ways of understanding philosophy. One is called Hinayana, and the other is called Mahayana. Along the Buddhist path, there are 9 principles. One, creation is the eternal. Therefore, there is no need to accept a creator. This is cosmic manifestation is false. I am is the truth. There is இங்க போயிட்டீங்க, மேல எங்கேயும் பண்றீங்க. ஹரே கிருஷ்ணா, ஐ திங்க் புக் இருக்கிறவங்க படிங்க, இது ரொம்ப கஷ்டம். இல்ல வேதாபேசமா ஒரு செகண்ட் உங்ககிட்ட வேதாபேஸ் வந்து ஓபன் பண்ணி படிங்க மாதாஜி. எஸ் மாதாஜி, நான் அதை மிஸ் பண்ணிடுவேன். இததான் நான் வந்து யார்கிட்டயாவது தமிழ்ல படிக்க முடியுமானா மாதாஜி, அது வரைக்கும் நான் படிக்கட்டுமா மாதாஜி? பெரிய பர்ஃபெக்ட் மாதாஜி, இது படிங்க, ஒரு பேரா படிங்க மாதாஜி. ஓகே, ஒரு பேரா இல்ல மாதாஜி, நிறைய இருக்கு. பௌத்தர்களின் தத்துவத்தை புரிந்து கொள்வதற்கு 2 வழிகள் உள்ளன என்று ஸ்ரீல பக்தி வினோத தாக்கூர் குறிப்பிட்டுள்ளார். ஒரு வழி ஹீனயான என்றும் மற்றொரு வழி மகாயான என்றும் அறியப்படுகிறது. பௌத்தர்களின் பாதையில் 9 கொள்கைகள் உள்ளன. படைப்பு நித்தியமானது, எனவே படைப்பாளியை ஏற்க வேண்டியது அவசியமில்லை. இந்த பிரபஞ்ச படைப்பு பொய்யானது. நான் என்பதே உண்மையாகும்.
பிறப்பும் இறப்பும் தொடர்ந்து நிகழ்கின்றன. தத்துவத்தினை புரிந்து கொள்வதற்கு ஒரே வழி புத்த தேவரே. நிர்வாண அல்லது அழிவு என்பதே இறுதி குறிக்கோள். 7 புத்தரின் தத்துவம் மட்டுமே தத்துவ பாதை. 8 வேதங்கள் மனிதர்களால் தொகுக்கப்பட்டவை. 9 புண்ணிய செயல்கள் மற்றவர்களுக்கு கருணை காட்டுதல் முதலியவை அறிவுறுத்தப்படுகின்றன. பரம்பொருளை வாதங்களின் மூலமாக யாராலும் அடைய இயலாது. ஒருவன் தர்க்கத்தில் மிகவும் திறமைசாலியாக இருக்கலாம். ஆனால் வாதம் செய்யும் கலையில் அவனை விட மேலும் திறமைசாலியாக வேறொருவன் இருக்கலாம். இந்த வழிமுறையில் அதிகமான வார்த்தை ஜாலங்கள் இருப்பதால் பரம்பொருளை பற்றிய உண்மையான சித்தாந்தத்திற்கு ஒருபோதும் வர இயலாது. வேத கொள்கைகளை பின்பற்றுபவர்கள் இதனை அறிந்துள்ளனர். இருப்பினும் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு பௌத்தர்களின் தத்துவத்தினை தர்க்கத்தினால் தோற்கடித்தார் என்பதை இங்கே காண்கிறோம். இஸ்கானில் பிரச்சாரகர்களாக இருப்பவர்கள் புத்திசாலித்தனமான வாதங்களில் நம்பிக்கை கொண்டுள்ள பல்வேறு மக்களை நிச்சயமாக சந்திக்க நேரிடும். அம்மக்களில் பெரும்பாலானோர் வேதங்களின் அதிகார தன்மையினை நம்புவதில்லை. இருப்பினும் அறிவுபூர்வமான அனுமானத்தையும் வாதத்தையும் அவர்கள் ஏற்கின்றனர். எனவே கிருஷ்ண பக்தியை பிரச்சாரம் செய்பவர்கள் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவை போலவே மற்றவர்களை வாதத்தினால் தோற்கடிப்பதற்கு தயாராக இருக்க வேண்டும். இந்த ஸ்லோகத்தில் தர்கேது கண்டில பிரபு என்று தெளிவாக கூறப்பட்டுள்ளது. பகவான் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு பலமான வாதங்களை முன்வைத்ததால் பௌத்தர்களால் அவரை எதிர்கொண்டு தங்களது கொள்கைகளை நிலைநாட்ட முடியவில்லை. ஹரே கிருஷ்ணா. புஷ்ப மாதாஜி நெக்ஸ்ட் கம்ப்ளீட் பண்ணுங்க. சித்ரலேகா மாதாஜி இது வந்து நெக்ஸ்ட் வர்ஸ், இது வந்து 9.49. பிரேமா யாருக்கு நெக்ஸ்ட் வர்ஸ் என்ன படிக்கணும்னு கிளியரா தெரியுமோ கண்டினியூ பண்ணுங்க. தி ஃபர்ஸ்ட் பிரின்சிபல் 9.49 என்பதே எப்போதும் உள்ளது என்பதே அவர்களது முதல் கொள்கையாகும். ஆனால் இதனை உண்மையாக எடுத்துக்கொண்டால் அழிவு என்னும் கொள்கைக்கு இடமில்லாது போய்விடும். பௌத்தர்கள் அழிவு அல்லது நிர்வாண என்பதை மிக உயர்ந்த உண்மையாக ஏற்கின்றனர். ஆனால் படைப்பு நித்தியமாக இருக்கும் பட்சத்தில் அழிவு அல்லது நிர்வாண என்ற கேள்விக்கே இடமில்லை. நடைமுறையில் நாம் காணும் பௌதிக பொருட்கள் அனைத்திற்கும் ஆரம்பம், நடு மற்றும் முடிவு என்று இருப்பதால் பௌத்தர்களின் இந்த வாதமானது மிகவும் வலுவானதல்ல. பௌத்த கொள்கையின் இறுதி குறிக்கோள் உடலை அழித்து விடுவதாகும். உடலுக்கு ஓர் ஆரம்பம் இருப்பது போல் இருப்பதால் அவர்கள் அவ்வாறு முழுகின்றனர். அது போலவே ஒட்டுமொத்த பிரபஞ்ச படைப்பும் மிகப்பெரிய உடலாகும். ஆனால் பிரபஞ்சம் நிரந்தரமாக இருக்கின்றது என்பதை நாம் ஏற்றால் அழிவு என்னும் கேள்விக்கு இடமிருக்காது. எனவே சூனியத்தை அடையும் பொருட்டு எல்லாவற்றையும் அழிப்பதற்கான முயற்சி மூடத்தனமானதாகும். நமது நடைமுறை அனுபவத்திலேயே படைப்பின் துவக்கத்தினை நாம் ஏற்க வேண்டியுள்ளது. துவக்கத்தினை ஏற்கும் போது படைப்பாளியை ஏற்க வேண்டியது அவசியம். அந்த படைப்பாளி எங்கும் பரவியிருக்கும் உடலை கொண்டவராக இருக்க வேண்டும். இது பகவத்கீதையில் 13.14 சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. சர்வதக பாணி பாதம் தத் சர்வதோஷி ஷீரோமுகம் சர்வதக ஸ்ருதி மல் லோகே சர்வம் ஆவிர்த்திய திஷ்டதி. அவரது கரங்கள், கால்கள், கண்கள் மற்றும் முகங்கள் எல்லா இடங்களிலும் உள்ளன. எல்லா இடங்களிலும் அவரது காதுகளும் உள்ளன. இவ்வாறாக எங்கும் வீற்றிருப்பவராக பரமாத்மா விளங்குகின்றார். முழுமுதற் கடவுள். ஸ்டாப். சோ இப்ப என்ன சொல்றாங்கன்னா, இந்த தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. புத்தர்களை பத்தி சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, அவங்க வந்து 2 அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு அப்படின்னு. ஒண்ணு வந்து இனாயானா மதம் அப்படின்னு, இன்னொன்னு வந்து என்னன்னா மகாயானா அப்படின்னு. அவங்க வந்து 9 பிரின்சிபல்ஸ் என்ன சொல்றாங்க, இன்னொன்னா நம்ம பார்த்து நானும் படிச்சுட்டு தான் சொல்றேன். கவுண்டர் பண்றது என்னன்னா, இந்த பூமி எட்டர்னல், கரெக்ட். அதனால வந்து கிரியேட்டர் இல்ல. லாஜிக்கலி அவங்க கரெக்ட். அதாவது எப்பவுமே இருக்கிற ஒண்ணு எது கிரியேட் பண்ணோம்னா நான் இந்த கிளிப்பை கிரியேட் பண்றேன். எதுக்கு கிரியேட் பண்றேன்னா, இதுக்கு முன்னாடி எனக்கு வேணும், இப்படி குத்தி நிக்கணும், இது முன்னாடி இல்ல, அதனால நான் கிரியேட் பண்றேன்ன்றது அவங்களோட லாஜிக். இப்போ நம்ம என்ன சொல்றோம், கரெக்ட் எட்டர்னல் தான். ஆனா
எட்டர்னலா இருந்தாலும் எங்க வந்து கிரியேட் பண்றவர் கண்டிப்பா இருக்கணும். எதுக்கு இருக்கணும் அப்படின்றது இதுக்கு மேல பிரபுபாத் கவுண்ட் பண்ணுவாரு. பட் இப்போ நான் சொல்றேன் என்னன்னா, இருக்கணும்னா எட்டர்னலா இருந்தாலும் முடிவு ஆரம்பம் இல்லைனாலும் இப்ப நம்ம எல்லாம் இருக்கோம்ல, நம்ம எல்லாம் வரோம் போறோம்ன்றத பாக்கணும். ஸோ சம்படி இஸ் கிரியேட்டிங் அஸ், குழந்தை பிறக்குது, எட்டர்னலா இருந்தாலும் growth கீத் எல்லாம் இருக்கு. ஸோ ஏதோ ஒண்ணு இருக்கணும். சி there should be something behind. நானே சேஞ்சே ஆகலைன்னா நான் ஒத்துக்கிறேன் எட்டர்னல். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த கம்ப்யூட்டர் வந்து சேஞ்சே இல்லை, மற்றது எப்பவுமே கம்ப்யூட்டரா இல்ல. இதுக்கு முன்னாடி என்னவா இருந்துச்சு? ரா மெட்டீரியல். அந்த ரா மெட்டீரியல் எதுல இருந்து வந்துச்சு? எங்கேயோ வருது இல்லையா? அதனால நான் வந்து இப்படியே இதே சைஸ்ல எப்பவுமே இருக்கேன்னா எட்டர்னல், நம்ம ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு மாதிரி. ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னா நான் சேஞ்சஸ் அண்டர்கோ பண்றேன். ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட்லயும் சேஞ்சஸ் இருக்கு, வெரைட்டி இருக்கு. அது காஸ்மிக் மேனிஃபெஸ்டேஷன் இஸ் ஃபால்ஸ், சொல்ல முடியாது. கண்ணுல பாக்குறேன் எப்படி இது மேனிஃபெஸ்டேஷன், நான் பாக்குற சூரியன் கரெக்டா? என் கண்ணு டொச்சுன்னு வச்சுக்கோங்க. மல்லிகா மாதாஜி நீங்களும் பாக்குறீங்களா சூரியனை? அவங்க பாக்கலன்னு நினைக்கிறேன். பிரேமா மாதாஜி, பத்மா மாதாஜி பாக்குறேன் உங்களுக்கு மாதாஜி, நான் பாக்குறேன் மாதாஜி. பாக்குறீங்களா? அப்ப நம்ம வீட்டுல போட்டு விட்டுட்டு நான் என்ன பேசவே முடியல. இல்ல நோ ப்ராப்ளம் மாதாஜி, உங்களை ஓட்டிட்டு இருக்கேன். சோ இப்ப பார்க்காத ஒருத்தங்களை வச்சுட்டு பார்க்க முடியலன்னு சொல்ல முடியாது. அதனால அதை நம்ம வச்சுக்கணும். நெக்ஸ்ட் வந்து ரிப்பீட்டேஷன் ஆஃப் பர்த் அண்ட் டெத் இருக்குன்னு அவங்களே ஒத்துக்கிட்டாங்க. பிறப்புன்னு இருந்தா அழிவுன்னு இருக்கும், அழிவுன்னு இருந்தா பிறப்புன்னு இருக்கும். அப்ப வாட் இஸ் த பேசிஸ் ஆஃப் பர்த்? நான் பிறக்கிறேன்னா இந்த லாஜிக்கே வச்சுப்போங்க. நான் இன்னைக்கு இன்னார் வீட்டுல பிறக்கிறேன், ஹவு? யாரையாவது எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லுங்க. எக்ஸப்ட் த டெஃபினிஷன் ஆஃப் கர்மா, விச் ஈவன் ஃபாரின்ல பாத்தீங்கன்னா இப்பெல்லாம் இங்கிலீஷ் மூவிஸ்ல கூட கர்மான்ற டேர்ம் யூஸ் பண்றாங்க. இட்ஸ் மை கர்மா. பட் ஃபேக்ட் இஸ் தட், ரைட்? இட் இஸ் த கர்மா. இல்லைன்னா நம்மளுக்கு எப்படி பாடி வரும்? அப்புறம் லார்ட் புத்தா இஸ் த ஒன்லி சோர்ஸ் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் த ட்ரூத். எப்படி அவரே என்ன ட்ரூத் சொன்னாருன்னு தெரியாம நமக்கு அவரையே கும்பிட்டுட்டு இருக்கோம்னா அவர் தான் சோர்ஸ் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங். the source should lead to correct thing. இப்போ புஷ்பா மாதாஜி டீச்சர், அவங்க வந்து என்கிட்ட வந்து ஒரு மீட்டர் வந்து இஸ் ஈக்குவல் டு இவ்வளோ சென்டிமீட்டர்ஸ் அப்படின்னு சொல்றாங்கன்னா எவ்வளவு சென்டிமீட்டர் புஷ்பா மாதாஜி? 1 மீட்டர் 100 சென்டிமீட்டர் ஒரு மீட்டர் மாதாஜி. 100 சென்டிமீட்டர்ன்றத பிரேமா மாதாஜியும் அதே சொல்றாங்க. 2 டீச்சரும் கரெக்டா சொல்றாங்க. கரெக்டா? சரி, வேற வேற சொல்றாங்க. பிரேமா மாதாஜி இன்ச்சஸ்ல சொன்னாலும் நான் மெஷர் பண்ணி பார்த்தா அது கரெக்டா இருக்கணும். இப்போ அவங்க சொல்றத நான் புரிஞ்சுக்கிட்டு நானும் அதே தான் மெஷர் பண்ணணும். அதை விட்டுட்டு நீ சொல்றது வேறன்னு சொல்லிட்டு நின்னையே நான் கும்பிடுறேன், நான் பிரேமா மாதாஜியை ஒத்துக்கவே மாட்டேன். ஏன்னா புஷ்பா மாதாஜி தான் என்னோட பர்மனன்ட் டீச்சர்னு சொன்னா எனக்கு புத்தி இல்லைன்னு அர்த்தம். அவங்க ஒரு ஸ்டெப் சொன்னாங்க, அதான் புத்தர். அதுக்கு நெக்ஸ்ட் ஸ்டெச் ஆதி சங்கரா சொன்னார், அதுதான். அதுக்கு நெக்ஸ்ட் டீச்சர் நம்ம வளர்ந்துகிட்டே போகணும். புரியலன்னாலும் அந்த லாஜிக் அவங்க புரிஞ்சுக்கல. த பிரின்சிபல் ஆஃப் நிர்வாணா ஆர் அனிலேஷன் படைப்பு நித்தியமானது. படைப்பாளியை ஏற்க வேண்டியது அவசியம் இல்லைன்னு. படைப்பாளி யார் மாதாஜி? பகவான் தானே. அதுதான் அவங்க இல்லைங்கிறாப்ல போறாரு. அவங்க பிலாசபி பொறுத்த வரைக்கும் எப்பவுமே இருக்கிற ஒரு சாமானுக்கு எதுக்கு படைப்பாளி? இந்த லேப்டாப் எப்பவுமே இருந்துச்சுன்னா அதை கிரியேட் பண்ணவே வேண்டாம்ன்றது அவங்க லாஜிக். ஆனா அதுக்கு முன்னாடி கிரியேட் ஆச்சு. சரி, அந்த லாஜிக் அவங்க ஒத்துக்கிட்டா கூட நான் பிறக்கிறேன்ல, நான் அழிறேன்ல, அதை நீ பாக்குறேன்ல. ஸோ சம்வேர் தெர் இஸ் அ சேஞ்ச். உடம்பு கூட தெர் இஸ் அ சேஞ்ச் இல்ல. ஸோ உடம்பாவது கிரியேட் பண்ணிருக்கோம். ஃபர்கெட் சோல், சோல் எட்டர்னல்னு வச்சுக்கோங்க. என் உடம்பு அழிறதை நீங்க எல்லாம் பாக்குறீங்க, பிறந்ததை பாத்தீங்கன்னா அப்ப அந்த சேஞ்ச் இருக்குன்னா ஹூ கிரியேட்டட்? அதை நம்ம திங்க் பண்ணணும். நெக்ஸ்ட் வந்து நிர்வாணா இஸ் த அல்டிமேட் கோல். ஓகே, நிர்வாணா தான் அல்டிமேட் கோல்னா ஓகே, அப்போ ஒன்று காணாம போயிடுவேன். நிர்வாணானா ஜீரோ. ஜீரோ ஆனா அப்போ எப்படி பிறக்கிறேன்? பிறக்க கூடாது. கான்ஃபிளிக்ட் ஆஃப் பிலாசபி. புத்தர் பாதை தான் ஒரே பாதை மாதாஜி. எல்லாமே நமக்கு மாதாஜி அவங்க கண்ணால பாக்குறது மட்டுமே உண்மைன்னு சொல்றாங்க. கண்ணால பாக்குறது ஒண்டி உண்மை சொல்றது பாதி தப்பு. ஆனா அது பாதி தப்பு கூட கிளாரிட்டி இல்லையே. பர்த் பாக்குறாங்க, டெத் பாக்குறாங்க. அப்ப அல்டிமேட் கோல் என்ன? எங்க போறாங்க? திரும்ப வராங்க. தேர் இஸ் ரிப்பீட்டட் பர்த் அண்ட் டெத்ன்றா. அப்போ ரிப்பீட்டட் பர்த்னா அவங்க எங்கேயோ போகணும் இல்லையா? மறுபடியும் அவங்க வராங்கன்றாங்க. வேதங்கள் மனிதர்களால் தொகுக்கப்பட்டதுன்னு சொல்றாங்க. நம்ம சொல்றோம் வேதங்கள் பகவான் அப்போ ஒரு அவர் வேதங்களையே தொடல, அதை பற்றியே பேசல. இருக்கு. இதுல மனிதர்களால் தொகுக்கப்பட்டதுன்னு சொல்றாங்க. பகவானாலதான் மாதாஜி அது உண்டாக்கப்பட்டது. மாதாஜி, அதை தவிர தத்துவத்தினை புரிந்து கொள்வதற்கு ஒரே வழி புத்த தேவரே அப்படின்னு சொல்றோமா? அவங்க பிலீஃப் பத்தி அவங்க சொல்றாங்க, நம்ம அவங்க கிரிட்டிசைஸ் பண்ணக்கூடாது. பட் அவங்க வந்து என்ன சொல்றாங்களோ அது ஏன் நேர்மாறா இருக்குன்னு இப்போ உங்களுக்கு புரியுது. ஏன்னா இப்போ நீங்க 5 வருஷம் டிராவல் பண்ணிருக்கீங்க. இதே கிளாஸ் நான் ஃபர்ஸ்ட் டே எடுத்திருந்தேன்னா அதனாலதான் சைத்தன்ய சரிதாமிருதா PhD கரெக்ட் தானே சொன்னாங்க. ஒருவேளை அவங்க சொல்றதும் உண்மையா இருக்குமோ அப்படின்னு உங்களுக்கு தோணும். அதனால இந்த நம்ம லெவல் 1ல எடுக்க மாட்டோம். ஏன்னா இப்போ உங்க பேஸ் ஸ்ட்ராங் ஆயிடுச்சு. ஃபவுண்டேஷன் ஸ்ட்ராங்கா இருந்தா நான் 1 மாடி இல்ல 5 மாடி கட்டுவேன். ஃபவுண்டேஷன் வீக்கா இருந்தா ஒரு வீடு 1 மாடியோட நிறுத்திடணும். நம்ம 1 மாடியோட தான் நிறுத்துறோம் லெவல் 1ல. இதே மல்லிகா மாதாஜி டீச்சர் சொல்லிட்டு அந்த கிளாஸ்ல இதெல்லாம் எடுத்தா அவங்க 9 பாயிண்ட்ல 5 பாயிண்ட் கரெக்ட்னு ஒத்துப்பாங்க. ஏன்னா இப்ப கூட வேதங்கள் ஆர் மேன் மேடுன்னு என் ஹஸ்பண்ட் சொல்றாரு. நீங்க ஏன் புத்தரை கேக்குறீங்க?
என் ஹஸ்பண்ட் வந்து மேன் ஒன்லி மேட் வேதா அப்படின்னாரு. நான் போய் அவர்கிட்ட ஆர்கியூ பண்ண முடியுமா? முடியாது. நான் கம்முன்னு விட்டேன். வியாசர், who said வியாசர் இஸ் காட்? வியாசர் இஸ் ஹியூமன் அக்கார்டிங் டு மீ. ஓகே, விட்டேன். அப்புறம் வந்து கும்பிட்டுட்டு இருந்தார் புள்ளியார வீட்டுல. புள்ளியார் மேல நம்பிக்கை இருக்கா? அஃப்கோர்ஸ் அப்படின்னாரு. 100%, 100% அப்படின்னாரு. அப்புறம் யூ ஷுட் நாட் சேஞ்ச். ஐ வில் நாட் சேஞ்ச். அப்போ அந்த புள்ளியார் வந்து he was a secretary for வியாசர் எழுதினார். அப்போ புள்ளியார் மேல நம்பிக்கை இருந்தா ஃபர்கெட் வியாசர் ஆண்டவனா இல்லையா அதை பத்தி நான் கம்பைல் பண்ணல. புள்ளியார் எழுதின ஒரு புக்கை நீங்க நம்பணும் இல்ல அப்படின்னா யூ சி என்னாரு ஐ டோன்ட் வாண்ட் டு சி யூ திங்க்னு சொல்லிட்டு வந்துட்டேன். ஏன்னா அங்க ஆர்கியூ பண்ணா ஐ எம் ஹஸ்பண்ட் ஐ வாண்ட் டு ஆர்கியூன்னு ஒரு ஆர்குமெண்ட் வரும். இப்போ திங்க்னு சொல்லிட்டு வந்துட்டோம்னா ஏன்னா வி டோன்ட் வாண்ட் டு வின் த எப்பவுமே ஒன்று சொல்லுவாங்க யூ கேன் லூஸ் த வார் டு வின் அ பேட்டில் அப்படின்வாங்க. ஒரு சின்ன வாரை விட்டு ஒரு யுத்தத்தை கேப்சர் பண்றது ஒரு ஸ்ட்ராட்டஜின்னு. அந்த மாதிரி இப்போ வந்து நான் சொல்ற பிலாசபி தான் கரெக்ட்னு ஆர்கியூ பண்ணணும்னு தேவையில்ல. நம்ம சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பினா அவங்க மைண்ட் திங்க் பண்ணும். அங்கேயே இருந்தோம்னா நம்ம கிட்ட விதண்டாவாடம் பண்ணணும்னு சொல்லிட்டு மைண்ட் அதுல பண்ணும். ஏன்னா மைண்ட் இஸ் டு டூ நாட் டு டூ, ரைட்? சங்கல்ப் விகல்ப், பண்ணலாமா வேண்டாமா. இப்போ பண்ணலாம் அப்படின்னு நம்மளே அப்ரூவல் கொடுக்க கூடாது. பண்ணக்கூடாதுன்னு சொன்னா கேட்க மாட்டாங்க. அதனால என்ன பண்ணணும், நம்ம அப்படியே ஒரு வைடு சொல்லிட்டு நம்ம அங்கிருந்து மூவ் ஆயிடும். அவங்க திங்க் பண்ணிப்பாங்க. அருள் கிருஷ்ணர் இருந்துச்சுன்னா கரெக்டா திங்க் பண்ணுவாங்க, இல்லைன்னா தப்பா திங்க் பண்ணுவாங்க. பல வருடம் பௌனாம் ஜென்மனாம வாசுதேவன் சர்வமிதி மாசாத்மா சூதலப்பான் அடுத்த ஜென்மங்கள் பல ஜென்மத்துக்கு அப்புறம் வருவாங்க. இது நம்ம தெரிஞ்சிருக்கணும். புத்திஸ்ட் பிலாசபி வந்து பை ஆர்குமெண்ட், லாஜிக்ல ரொம்ப ஸ்ட்ராங். அவங்க புத்தர் கிட்ட போய் எல்லாம் ஃபெயில் ஆயிடுவோம். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அவங்க போட்டு போட்டு வாங்குவாங்க. அதையும் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஃபர்ஸ்ட் பிரின்சிபல் கிரியேஷன். அந்த சூழ்நிலைக்கு ஏற்றபடி அவரு பேசினார் மாதாஜி. அப்ப ஏன்னா இருந்த சூழ்நிலையில இருந்து மக்களை கருத்தேற்றணுங்கிறது. புத்தா வந்து அனிலேஷன் இருக்குன்றாரு இல்லன்றாரான்றதே கன்ஃபியூஷன். இப்போ கிரியேஷன் எட்டர்னலா இருந்தா அப்போ ஏன் அனிலேஷன் இருக்கணும்? கிரியேஷன் எட்டர்னலா இருந்துச்சுன்னா அழிக்கணும்ன்றது இல்லை. இப்போ நீங்க வந்து இந்த கிளாஸ் இந்த தங்க கம்மல் வந்து பர்மனன்ட் மாதாஜி, அப்ப நெருப்புல போட்டா ஏன் மெல்ட் ஆகுது? ஆகக்கூடாது, ரைட்? அதனால வந்து புத்திஸ்டோட ஐடியா என்னன்னா இந்த உடம்புன்றது பிகினிங்ன்றதை முடிக்கணும், ரைட்? இது காஸ்மிக் மேனிஃபெஸ்டேஷன்ன்றதே நம்ம சொல்ற விராட் ரூபம்ன்ற மாதிரி ஃபுல்லு. அண்ட் அனிலேஷன்ன்றதே இல்லைன்றதா சொல்றாங்க. ஸோ அனிலேஷன்னா அது இல்லை. அனிலேஷன்னா என்ன, மறுபடியும் பிறப்புல ஜீரோன்றாங்க, ஒத்துக்கிறேன். ஆனா அவங்களே என்ன சொல்றாங்கன்னா பிறப்பு ஆனா இறப்பு இருக்கு, மறுபடியும் ரீபர்த் இருக்குன்றாங்க. அது ஒரு கான்ஃபிளிக்ட் ஆஃப் இது. ஸோ இப்போ நம்மளோட ப்ராக்டிக்கலா பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு பிகினிங் இருந்தா எண்ட் இருக்கு. அதனால நம்ம உடம்பே அழியுது, அப்ப எங்க போகுது உடம்பு அன்ற லாஜிக்ல நம்ம பேசுறோம். ஓகே, இது ரொம்ப பெருசு. இல்ல நிறைய இருக்கு. ஓகே, இப்போ வந்து நம்ம இதை நம்ம நாளைக்கு கண்டினியூ பண்ணாதான் பெட்டர். இல்லன்னா நம்ம ஃப்ளோ போயிடும். 3 பக்கத்துக்கு இருக்கு மாதாஜி. ஆமா 3 பக்கம் இருக்கு. இது வந்து மேபி ஒன் மோர் பேரா. இது வரைக்கும் யாருமே நம்ம மார்னிங் பேட்ச் ரெகுலர் ஃபேஸஸ் எல்லாம் இல்லாம நியூ ஃபேஸ் ஐ வாண்ட் டு ரீட்னு யாராவது இருந்தா சொல்லுங்க. ஐ எம் நியூ மாதாஜி, எனக்கும் இந்த படிக்கிற புண்ணியம் கிடைக்கட்டுமே அப்படின்னு யாராவது ஃபீல் பண்ணா சொல்லிட்டு, சித்திரலேகா மாதாஜி மாதிரி எனக்கு எப்படி இருந்தாலும் சான்ஸ் கிடைக்காது அப்படின்னு இல்லாம நீங்க சொன்னீங்கன்னா அது வேதாவாஸ்ல எடுத்துனா எக்ஸாக்ட்லி 9.4ல வேற மாதிரி இருக்கு. 9.49 வேற யாராவது படிக்கணும்னு ஃபீல் பண்றீங்களா? 9.49 1 minute. யாருக்குமே இன்ட்ரெஸ்ட் இல்ல, நீங்க தானா? ஓகே, ஹைலி கோட்டட் சோல்ஸ். நான் படிக்கிறேன் நாங்கெல்லாம். ஒரு செகண்ட், ஜானகி ராமன் படிங்க பிரபு. முழுமுதற் கடவுள் அப்படிங்கறதுல இருந்து. ஓகே, 383ஆம் பக்கம். ஸோ சுப்ரீம் பர்சன் வந்து எல்லா இடத்துலயும் இருக்காரு, ரைட்? அவர் பாடி வந்து கிரியேஷனுக்கு முன்னாடியும் இருந்துச்சு. அதனால வந்து he could not be a creator எப்படி சொல்ல முடியும் அப்படின்றத இந்த வாக்கு கண்டினியூ பண்ணுவோம். கடவுள் எல்லா இடங்களிலும் இருக்க வேண்டியது அவசியமாகும். உடல் படைப்பிற்கு முன்பும் இருந்தது. இல்லாவிடில் அவர் படைப்பாளியாக இருக்க முடியாது. அந்த பரமபுருஷரும் ஒரு படைக்கப்பட்ட உயிர்வாழியாக இருந்தால் படைப்பாளி என்ற கேள்விக்கு இடமில்லை. எனவே பிரபஞ்ச தோற்றமானது ஒரு குறிப்பிட்ட காலத்தில் படைக்கப்பட்டது என்பதும் அதன் படைப்பாளி படைப்பிற்கு முன்பே இருந்தார் என்பதும் இறுதி முடிவாகும். எனவே படைப்பாளி படைக்கப்பட்டவர் அல்ல, படைப்பாளி பர பிரம்மன் அல்லது பரமாத்மா எனப்படுகிறார். ஜனமானது ஆன்மீகத்திற்கு கீழ்நிலையில் இருப்பது மட்டுமின்றி உண்மையில் ஆன்மீகத்தை ஆதாரமாக கொண்டு படைக்கப்பட்டதாகும். ஆன்மீக ஆத்மா ஒரு தாயின் கருவினுள் நுழையும் போது அந்த தாயினால் வழங்கப்பட்ட பௌதிக மூலப்பொருட்களை கொண்டு குழந்தையின் உடல் உருவாக்கப்படுகிறது.
ஜட உடலில் இருப்பவை அனைத்தும் படைக்கப்பட்டவை என்பதால் ஜடத்திலிருந்து வேறுபட்ட பரமாத்மாவான படைப்பாளை ஒரு இருந்ததாக வேண்டியது அவசியமாகும். ஜடசக்தி தாழ்ந்த சக்தி என்றும் உயிர்வாழிகள் ஆன்மீக சக்தி என்றும் பகவத்கீதையில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. உயர்ந்த சக்திகள் தாழ்ந்த சக்திகள் என இரண்டும் பரமபுருஷருக்கு சொந்தமானவை. அடுத்த பேர படிக்கிறதா மாதாஜி? 1 minute பிரபு. இப்போ வந்து என்ன கன்ஃபியூஷன் அப்படின்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லா சொல்றாங்க. அவங்க கான்செப்ட் பொறுத்த வரைக்கும் கிரியேஷன்ன்றது எட்டர்னல், நம்மளும் அதான் சொல்றோம். ஆனா நம்ம என்ன சொல்றோம், ஸ்பிரிச்சுவல் கிரியேஷன் இஸ் எட்டர்னல். இப்போ ஒரு பாயிண்ட் நம்ம நோசிலைஸ் பண்றோம். ஹவு டு யூ டெல் தட் மொபைல் எடுத்துக்கிறேன், லேப்டாப் கஷ்டம், மொபைல் வந்து இஸ் மேனுஃபேக்சர்ட். நான் உங்ககிட்ட வந்து சொன்னேன்னா நீங்க என்ன சொல்வீங்க, மாதாஜி இது பர்மனண்டா இருக்குன்னு சொன்னேன்னா இல்ல மாதாஜி என்பீங்க. எப்படின்னு கேட்டா உங்களோட ஆன்சர் என்னவா இருக்கும்னா, மாதாஜி மொபைல் வந்து பார்ட்டா வாங்கி அசம்பிள், இட் ஹாஸ் மல்டிபிள் பார்ட்ஸ். ஓகே, நான் போட்டிருக்கிற ட்ரெஸ் வந்து எட்டர்னலா இருந்துச்சு மாதாஜி. இல்ல மாதாஜி, நீங்க கன்ஃபியூஸ் ஆறீங்க. ஃபர்ஸ்ட் வந்து த்ரெட் நூல்ல இருந்து நேசிட்டு தான் அந்த துணி வந்துச்சு, அது கலர் போட்டாங்க. சோ இத வந்து நீங்க போட்டிருக்கிறது விடுங்க, பட் பாயிண்ட் என்னன்னா நூல்ல இருந்து வந்துச்சு. பிகாஸ் இட் ஹாஸ் மெனி பார்ட்ஸ், நிறைய பார்ட்ஸ் இருக்கு பாருங்க. இந்த இது இருக்கு, பார்டரே இல்ல, வெறும் துணி இருந்தாலும் அதுல நிறைய பார்ட்ஸ் இருக்கு. அதே மாதிரி உலகத்தை பாத்தீங்கன்னா நிறைய பார்ட்ஸ் இருக்கு, ரைட்? இப்ப பாத்தீங்கன்னா ஒரு பாட் எடுத்தீங்கன்னா அந்த பாட்லயும் நிறைய பார்ட்ஸ் இருக்கு, தண்ணு இருக்கு, மண் இருக்கு, ரைட்? ஸோ இட்ஸ் மேட் ஆஃப் மல்டிபிள் திங்ஸ். அப்போ உடம்பு இஸ் நாட் மேட்னா மல்டிபிள் திங் இல்லைன்னா நெருப்புல பேர்ன் ஆகாது, பேர்ன் ஆனா ஒன்று வருது ஆஷ், அது ஆகாது. ஸோ பாடி இஸ் ஆல்சோ மேட் ஆஃப் மல்டிபிள் திங்ஸ். வாட்டர், ஏர் இதெல்லாம் விடுங்க, காமன் சென்ஸ் வச்சு படிக்காதவங்களுக்கு நான் ஆன்சர் பண்றேன். ஓகே, நோ ப்ராப்ளம். அப்போ இஃப் இட் இஸ் மேட் அவுட் ஆஃப் மல்டிபிள் திங்ஸ், எனிதிங் விச் இஸ் மேட் அசம்பிள்ட் ஆர் என்ன சொல்வீங்க, இஃப் இட் ஹேஸ் பார்ட்ஸ், ஆனா பகுதிகள் இருந்துச்சுன்னா அது கிரியேட்டட் அப்படின்றத எல்லாருமே ஒத்துப்பாங்க. இல்லைன்னா அவங்க லூஸ். ஓகே, ஒத்துக்கிறீங்களா? இப்போ இட் ஹாஸ் பார்ட்ஸ். இப்போ ஒரு குவாலிட்டி மேட் குவாலிட்டி. இப்போ வந்து கிரியேட்டர் வந்து சுப்ரீம் சோல், பரபிரம்மன், அல்டிமேட். மியூட் பண்றேன். ஆல்ரெடி இது ரொம்ப கஷ்டமான ஒண்ணு, அவங்களுக்கு புரியறதை விட எனக்கு புரிஞ்சுக்கிட்டு எக்ஸ்பிளைன் பண்றதுக்கே தலை புரிஞ்சிட்டு இருக்கு. ஸோ எதுக்குன்னா இட் ஹாஸ் மல்டிபிள். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து கிரியேட்டர் இருக்கணும். இப்போ கிரியேட்டர் இருக்காரா இல்லையா அப்படின்னு எடுத்தா அவர் வந்து எல்லா இடத்துலயும் இருக்காரு, ரைட்? சுப்ரீம் பர்சன்ன்ற கிருஷ்ணர் விடுங்க, இப்போதைக்கு வந்து நம்ம வெறும் பிரம்மன் நினைக்கலாம். இஸ் எவ்ரிவேர். நம்ம பிறக்கிறதுக்கு முன்னாடியே இருந்தார் அவர், ரைட்? இல்லைன்னா அவர் கிரியேட்டர் ஆயிருக்க மாட்டார். அவரும் நம்மளுக்கு அப்புறம் பிறந்தாரு, மல்லிகா மாதாஜிக்கும் எனக்கும் நடுவுல தான் கிருஷ்ணர் பிறந்தாரு அப்படின்னா அவர் கிரியேட்டர் இருக்காது, அவர் ஆல்ரெடி இருக்காரு. அதனால இந்த பௌதிகத்துக்கு வந்து ஒரு டைம்னு ஒண்ணு இருக்கு, ரைட்? கிரியேட்டர்னு ஒருத்தர் இருந்தார், கிரியேஷன்ன்றதும் இருந்துச்சு. அந்த கிரியேட்டரோட பேரு பிரம்மன் வச்சுக்கலாம். ஒன் பிரம்மன், 1% பி அப்படின்னு வச்சுக்கலாம். ஓகே, இப்போ வந்து அந்த பி 3 பேரா இருக்கலாம், அது நானா கூட இருக்கலாம். இப்போ அதுதான் ப்ராப்ளம். புத்திஸ்ட் அதான் சொல்லுவாங்க, நீயா கூட இருக்கலாம். ஓகே, நானா இருக்கலாம், வெரி குட். நெக்ஸ்ட் வந்து அது மண்ணாவும் இருக்கலாம். மண்ணனா மேட்டரா இருக்கலாம். ஃபர்ஸ்ட் லாஜிக்கே என்ன ப்ராப்ளம்னா, கிருஷ்ணர் கிளியரா சொல்றாரு, இந்த பௌதிகத்துல பரா அபரா டூ அபரேய மித்தஸ் வந்து பிரகிருதி விதி மேபராம் ஜீவபூத மகாமான எதைதான் தாரியத்தை ஜெகத் அப்படின்னா 2 ஃபேக்டர்ஸ் இருக்கிறதால தே டு நாட் எக்ஸிஸ்ட்னு சொல்லி அவர் கவுண்டர் பண்ணிட்டாரு. ஏன்னா இந்த 2 இருக்கிறதால சுப்பீரியர் இன்ஃபீரியர்னு இருக்கு அப்படின்னு சொல்றாரு. இது வந்து பகவத்கீதாலேயே கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. தேவி ஏஷ குணமயி, இந்த எனர்ஜி வந்து இஸ் இன்ஃபீரியர் அப்படின்னு சொல்றாரு. இந்த 2மே இருக்கு. அதாவது இன்ஃபீரியர் எனர்ஜியான அச்சேத்தனங்கள் விச் இஸ் மேட்டர் அண்ட் சேத்தனங்கள் விச் இஸ் ஜீவாத்மா, இந்த 2மே இருக்கு. இன்ஃபீரியர் எனர்ஜி வந்து இந்த நான் லிவிங் திங், சுப்பீரியர் எனர்ஜி இந்த ஜீவாத்மா, அதான் நம்ம சுப்பீரியர் எனர்ஜி. ஆனா இதை எக்ஸ்ப்ளாய்ட் பண்றாங்கன்றது அவங்களோட ஆர்குமெண்ட். நெக்ஸ்ட் பேரா யார் படிக்கணுமோ படிங்க, அதோட நம்ம நிறுத்திட்டு மல்லிகா மாதாஜிக்கு போயிடலாம். மாதாஜி நான் படிக்கிறேன் மாதாஜி. ஜெயந்தி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சித்திரலேகா மாதாஜி ரெடியா இருந்தா படிக்கட்டும், அவங்களுக்கு சான்ஸே கிடைக்கிறது இல்ல பாவம். சித்திரலேகா மாதாஜி ரெடியா இல்ல, அவங்க கதை பேசிட்டு இருக்காங்க, நீங்க படிங்க ஜெயந்தி மாதாஜி. உலகம் பொய்யானது என்று பௌத்தர்கள் வாதிடுகிறார்கள். ஆனால் பேசல மாதாஜி, நான் உங்களுக்கு ரெடியா தான் இருக்கேன். நானா இங்கிலீஷ்ல எடுத்து வச்சிருக்கேன். எடுங்க படிங்க. புத்தா ஆர்கியூ வேர்ல்ட் இஸ் ஃபால்ஸ். பொய்யானதல்ல. The Buddhists argue that the world is false. But this is
இன்பங்களை நாம் அனுபவித்தராக வேண்டும். இன்ப துன்பங்களை நாம் பொருட்படுத்தாமல் இருக்கலாம். ஆனால் அவை உண்மையானவை என்பதை மறுக்க இயலாது. அவை பொய்யானவை என்று நம்மால் உறுதியாக கூற இயலாது. உடலின் இன்ப துன்பங்கள் பொய்யானவையாக இருந்தால் படைப்பு பொய்யானதாக இருக்கும். யாரும் இதில் எந்த ஓர் ஆர்வமும் காட்ட மாட்டார்கள். பௌதீக படைப்பு பொய்யானதே, கற்பனையானதோ அன்று என்பது தற்காலிகம் என்பதே இறுதி முடிவாகும். ஹரே கிருஷ்ணா, மாதாஜி தேங்க்யூ. ஹரே அடுத்தது கிருஷ்ணா. அடுத்த பாரா சித்திரலேகா மாதாஜி பாடிக்கிட்டோம். இப்ப நான் வந்து லைட்டா ஜெயந்தி மாதாஜி கிள்ளி விட்டேன்னா வலி தெரியுமா தெரியாதா? தெரியும் மாதாஜி, யாருக்கானாலும் தொட்டா அந்த அந்த சரி. உணர்வு தெரியும். பேசிக்கலி உண்மை இல்லைன்னா இப்ப நான் இங்க இருந்து கிள்றேன், உங்களுக்கு வலிக்குதா? நான் இங்க கிள்றேன் மாதாஜி, ஐம் பிஞ்சிங் யூ, உங்களுக்கு வலிக்குதா? இல்ல. அதெல்லாம் இல்ல மாதாஜி. சோ ஃபால்ஸா இருந்தா அந்த மாதிரி இருக்கணும். இங்க இருந்து கிள்ளா உங்களுக்கு வலிக்காத மாதிரி. ஆனா அங்க நேர்ல போய் சரி மாதாஜி தூரத்துல இருந்து வலிக்க மாட்டேன். நான் இப்ப அவங்களே திட்டுறேன், உங்களுக்கு புத்தி இல்ல, உங்களுக்கு அறிவு இல்ல, நீங்க இப்படி காலங்காலையில வளைஞ்சது இருக்கீங்க, குளிக்காம வந்திருக்கீங்க, நீங்க எல்லாம் என்ன பண்றீங்க? உங்களுக்கு படிக்க கூட வராதா? தமிழ் தானே, தமிழ் கூட உங்களுக்கு வராதானா? வலிக்குதா இல்லையா உங்களுக்கு? வலிக்கும் வலிக்கும் ஆஹ் உண்மை. வலிக்கும், ரைட்? சோ அது உண்மை இல்லைன்னா உங்களுக்கு வலிக்கவே கூடாது, ரைட்? சோ அது ஒரு நெக்ஸ்ட் பாயிண்ட். இப்போதைக்கு தூண்டி பண்ணீங்க, ரொம்ப திங்க் பண்ணாங்க. அதனால மெட்டீரியல் ஃபால்ஸா இமேஜினரியா இருந்தா நம்மளுக்கு வலிக்க கூடாது. ஆனா வலிக்குதுன்னா அது உண்மை. அடுத்த பேரா. நான் என்ற கொள்கையை இறுதி உண்மை என்று பௌத்தர்கள் கருதுகின்றனர். ஆனால் இது நான் மற்றும் நீ என்ற தனித்துவத்தை விளக்குகிறது. நான் மற்றும் நீ அல்லது தனித்துவம் இல்லை என்றால் வாதத்திற்கு எந்த சாத்தியமும் இல்லை. பௌத்த தத்துவம் வாதத்தை சார்ந்தது. ஆனால் ஒருவர் நான் என்பதை சார்ந்திருந்தால் வாதமும் இருக்க முடியாது. ஒரு நீ அல்லது மற்றொரு நபரும் இருக்க வேண்டும். இருமையின் தத்துவம் தனிப்பட்ட ஆன்மா மற்றும் பரமாத்மாவின் இருப்பு இருக்க வேண்டும். இது பகவத்கீதையின் 2வது அத்தியாயத்தில் 2.12 உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. அதில் இறைவன் கூறுகிறார், ந டிவி ஏவாகம் ஜாது நாசம் ந துவம் நேமே ஜனாதிபா ந சைவ ந பவிஷ்யாம சர்வே வயம் பரம். நானோ நீயோ இந்த மன்னர்களோ இல்லாத ஒரு காலம் இருந்ததில்லை. எதிர்காலத்தில் நம்மில் எவரும் இல்லாமல் போகவும் மாட்டோம். கடந்த காலத்தில் நாம் வெவ்வேறு உடல்களில் இருந்தோம். இந்த உடல் அழிக்கப்பட்ட பிறகு நாம் வேறு ஒரு உடலில் இருப்போம். ஆன்மாவின் கொள்கை நித்தியமானது. அது இந்த உடலிலோ அல்லது வேறொரு உடலிலோ உள்ளது. இந்த வாழ்நாளில் கூட நாம் ஒரு குழந்தையின் உடலிலும் ஒரு இளைஞனின் உடலிலும் ஒரு மனிதனின் உடலிலும் ஒரு வயதான உடலிலும் இருப்பை அனுபவிக்கிறோம். உடல் அழிக்கப்பட்ட பிறகு நாம் மற்றொரு உடலை பெறுகிறோம். புத்த மதமும் மறுபிறவி தத்துவத்தை ஏற்றுக்கொள்கிறது. ஆனால் பௌத்தர்கள் அடுத்த பிறப்பை சரியாக விளக்குவதில்லை. 8,400,000 உயிரினங்கள் இருக்கின்றன, இனங்கள் உள்ளன. மேலும் நமது அடுத்த பிறப்பு அவற்றில் ஏதேனும் ஒன்றில் இருக்கலாம். எனவே இந்த மனித உடலுக்கு உத்தரவாதம் இல்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, இதோட ஸ்டாப் பண்ணிக்கலாம். ஏன்னா 5th பிரின்சிபலுக்கு அப்புறம் போலாம். பேசிக்கலி இதுக்கு முன்னாடி இல்லாம இல்ல, நீயும் இருந்த நானும் இருந்தேன், உனக்கு மெமரி இல்ல, நீ போயிடுச்சு, எனக்கு மெமரி இருந்துச்சு, எனக்கு ஞாபகம் இருக்குன்னு சொல்றாரு கிருஷ்ணர். இது பகவத்கீதால இருக்கு. ஸோ ஆப்வியஸ்லி கிருஷ்ணரே சொல்லியிருக்காரு முன்னாடி இருந்திருக்க. அதே மாதிரி என்னோட ஐ எம் வெரி பியூர், ஐ எம் நாட் ரீபார்ன், நீ பொருந்திருப்ப அப்படின்னு. ஸோ பாடி இருந்தாலே அனிலேட் 84 lakh ஸ்பீஷீஸ் இருக்காரு பிரம்மர் கிரியேட் பண்ணது. என்னவா இருக்கும்னு தெரியாது, என்னவா இருந்தோன்னு தெரியாது, தெரிஞ்சுக்கவும் வேண்டாம். இந்த ஜென்மத்திலேயே மறக்கணும்னு நினைக்கிறோம், போன ஜென்மம் எதுக்கு? அதனால நெக்ஸ்ட் பர்த் வந்து கண்டிப்பா ஒண்ணு இருக்கா இல்லையான்றது பக்தி வச்சு நான் அங்க போறேன்றதை விட்டுருங்க. பட் நார்மலா எடுத்தா ஒருத்தரோட பாவங்களும் புண்ணியங்களும் மூலமா நெக்ஸ்ட் பர்த்ன்றது இருக்கு. ஒரு யங் பாடி இதெல்லாம் நம்ம பாக்குறோம். குழந்தையா இருக்கிறது அதே குழந்தையா வளருது. ஸோ when there is a movement in the body, that is also a creation. அம்மா தான் கிரியேட் பண்ணாங்க, ஒத்துக்கிறேன். ஆனா அம்மா அம்மான்னு போனா ஒரிஜினலா ஒரு கிரியேட்டர் இருக்கணும் இல்லையா? அவர் தான் காட் அப்படின்னு நம்மளுக்கு ஒரு புத்திஸ்ட் கொஸ்டினுக்கும் கான்ட்ரடிக்ஷன் இருக்கு. இதுக்கு நாளைக்கு நம்ம கண்டினியூ பண்ணலாம். புஷ்பம் மாதாஜி இதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க அக்கார்டிங் டு புத்திஸ்ட் 5th பிரின்சிபல் அப்படின்னு. வேற யாருமே இல்ல நம்ம டீம்லனா நம்ம நெக்ஸ்ட் வந்து பண்ணுவாங்க. நான் என் பண்ணல. மல்லிகா மாதாஜி உங்களோட செஷன் எவ்வளவு நேரம் ஆகும்? மல்லிகா மாதாஜி காணும். அவங்க பாவம் மேக்கப் எல்லாம் போட்டாங்களே, அவங்கள கிளாஸ் எடுக்க சொன்னாங்க. மியூட்ல இருக்காங்களே, நம்ம மியூட்ல நாளைக்கு கூட வச்சுக்கலாம் மாதாஜி, ஒன்னும் பிரச்சனை இல்ல. நாளைக்கு நான் படிக்கிறேன் மாதாஜி. ஓகே, நோ ப்ராப்ளம். நாளைக்கு வந்து எல்லாம் புது அவங்களுக்கு சான்ஸ் கொடுக்கணும்ன்றதா என்னோட ஆசை. சோ அதனால என்னோட படிக்கல மாதாஜி, நாளைக்கு அந்த இத சொல்றேன் மாதாஜி. நான் உங்களை சொல்ல, அது எனக்கு புரிஞ்சிச்சு. எல்லாரும் ரெடியா வாங்க, எப்ப வேணா நான் கேட்பேன். ஓகே, டைம் பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் இந்த வருஷம் முடிச்சிட்டு தான் போகணும். என்னன்னா இது கிளியர் இருக்கும். மீண்டும் நாளைக்கு 6 o'clock ஷார்ப் ஸ்டார்ட் பண்ணுவேன். ஏன்னா நாளைக்கு 6:40க்கு முடிக்கணும். மல்லிகா மாதாஜி வந்துருவாங்க. 6 o'clock ஷார்ப் எல்லாரும் வந்துருங்க. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. 9 பண்ணிடுங்க.